మనకి డివైడ్ సమ్మే తెలియదు మీ అమ్మదే థర్డ్స్ అండ్ వచ్చివి యా మ్యాజిక్ చెప్తా థర్డ్స్ అండ్ వచ్చివి మాతాజీ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. இன்னைக்கு நாம பார்க்க போறது த டிரான்சென்டென்டல் நாலேஜ். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆழ்நிலை, அதாவது ஞானம், அறிவின் யோகம், அதை பத்தி தான் நாம இன்னைக்கு படிக்க போறோம். நம்ம யாராவது ஸ்லோகம் வாசிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? If anyone is having interest, please raise your hands. உங்க கைகளை உயர்த்துங்க. இந்த இதுல ஜூம் ஹேண்ட் ரைஸ் ஆப்ஷன்ல போயிட்டு கை உயர்த்தலாம். ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது வாசிக்கணும் அப்படின்ற ஆசை இருந்தா தயவு செஞ்சு ப்ளீஸ் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க.
எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாராவது ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா இன்னைக்கு? சசிகலா, பத்மநாபன், கலாவதி. ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருக்காளா? குருமூர்த்தி பிரபு ஸ்லோகம் வாசிக்கிறலா இன்னைக்கு? நீங்க வாசிக்கிற மாதிரி இருந்தா நான் உங்களுக்கு ஹோஸ்ட் பண்றேன். ஸோ யார் யாரு ஸ்லோகம் வாசிக்கிறாளான்ட்டு நீங்க தயவு செஞ்சு அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நாளைக்கு போடுங்க. ஸோ தட் உங்களுக்கு எல்லாருக்கும் அலைன் பண்ணி இந்த டெய்லி ஸ்லோகம் வாசிக்கிறதுக்கான இது வந்து ஷெட்யூல் வந்து கிரியேட் பண்ணுவோம். ஸோ காயத்ரி மாதாஜி உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு யாருக்காவது வாசிக்கணும்னு நினைச்சாக்கா, ஐ திங்க் குருமூர்த்தி பிரபு நீங்க அன்மியூட் பண்ணிருக்கீங்க. ஸோ நீங்க வாசிக்கிறீங்களா இன்னைக்கு 4th சாப்டர்து ஸ்லோகங்கள்? சரிங்க மாதாஜி. ஓகே ஓகே. ஓகே, செஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லாரும் நவராத்திரி பூஜை எல்லாமே வீட்டில் பிரமாண்டமாக ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. சில பேர் வீட்டில் கொலு, ஸோ அந்த இதில் மும்முரமாக ஈடுபட்டிருப்பீங்க. ஸோ பகவான் உங்களுக்கு இந்த நவராத்திரி பூஜையில் கூட எல்லாவித சௌக்கியங்களையும் கொடுக்கணுன்ட்டு பிரார்த்தனையோட நாம் இந்த செஷனுக்குள்ளே போகலாம். ஸோ டெய்லி செஷன்ஸ் உண்டு. நவராத்திரி இருந்தாலும் டெய்லி பகவத்கீதை செஷன்ஸ் மட்டும் ஸ்டாப் ஆகாது. ஸோ எல்லாரும் தயவு செஞ்சு ஈவன் விஜயதசமி நாள் கூட எங்களது பகவத்கீதை கிளாஸ் இருக்குது. ஸோ எந்த பண்டிகை இருந்தாலும் நம்ம பகவத்கீதை கிளாஸ் 18 நாள் ப்ரோக்ராம் மட்டும் எப்பவுமே சேஞ்ச் ஆகிறது கிடையாது. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணுறவங்களா இருந்தாக்கா, ஸோ டோன்ட் ஸ்கிப் த கிளாஸ் ஆக்சுவலி. ஸோ இது என்னுடைய வேண்டுகோள். ஸோ இன்னைக்கு நாம் வந்து ஆழ்நிலையான அந்த அறிவை பற்றி, அதாவது பகவான் பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்க போகின்றோம். இந்த சாப்டர்ல ஞானத்தை நாம வந்து விருதி செஞ்சுக்க போகின்றோம். ஞானம் என்றால் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நாம் எல்லாமே அதாவது 3 வயசுல இருந்து கான்வென்ட்ல போட்டு படிப்பு எல்லாம் படிக்கிறோம். ஸோ அது வந்து ஞானம் கிடையாது, அது வந்து பகுத்தறிவு. இந்த உலகத்துல நாம வந்து உயிர் வாழணும்னா பகுத்தறிவு மிகவும் முக்கியமான ஒன்று. ஸோ அதை சர்வைவல்காக தான் நமக்கு பகவான் கொடுத்துருக்கார். ஸோ இங்கே அந்த படிப்பு படித்து நாம் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு உத்தியோகம் கிடைச்சி நம்மளுடைய குடும்பத்தை பராமரிப்பதற்காகத்தான் அந்த ஏட்டுக்கல்வி என்பது நமக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் வேத கல்வியை படிக்கும் பொழுது மட்டும்தான் நமக்கு ஞானம் என்பது கிடைக்கும். பகவானை பற்றிய ஞானம் பற்றி தெரிஞ்சு கொள்வது, அதாவது அவரை பற்றிய அதாவது டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் உண்மையான ஞானம். அப்படிங்கிறது வந்து நமக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதைய பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம் யார் என்பது நம்ம 2nd சாப்டர்லேருந்தே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆத்மாவுக்கும் அந்த பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேசுறது, அது விஞ்ஞானம் அப்படின்னு வந்து ஞான விஞ்ஞான யோகம் அப்படின்ட்டு வந்து 7th சாப்டர் நம்ம வந்து படிப்போம். ஸோ அப்போ வந்து இன்னும் டீட்டெயிலாக தெரியும். ஸோ இன்னைக்கு நாம் வந்து இந்த ஞான யோகத்தை பற்றி படிப்போம். அதாவது ஞானத்தை வந்து விருதி செஞ்சுக்கிறது, அதாவது வேதங்கள் மூலிமா, அதாவது புராணங்கள், இதிகாசங்கள், அதுக்கப்புறம் இந்த உபனிஷத்கள், ஸோ இருக்கிறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பகவத்கீதையை படித்தாலே நீங்கள் எல்லாத்தையும் படித்த மாதிரி தான். ஸோ இது ரிலேட்டடாக தான் எல்லாமே எல்லா இடத்துலையுமே வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ சாராம்சம் ஆஃப் ஆல் வேதாஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போல கிடைக்கிறது வந்து பகவத்கீதையில மட்டும்தான். ஸோ பகவத்கீதையை படித்தா நீங்கள் வேற வேதம் படிக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஏன்னா அதுலேயே உங்களுக்கு
உண்மையா நீங்க வந்து அதுல ஸ்ரத்தையோடையும் அதன் மேல ஈடுபாடோடும் நீங்க படிச்சீங்கன்னாக்கா பகவான் உங்களுக்கு என்ன ஞானம் வாரி வழங்கணுமோ அதை கண்டிப்பா கொடுப்பார் ஆக்சுவலி. ஸோ இப்போ நாம வந்து இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் அஜ்ஞான திவிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांतो नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदे गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஞான யோகம், அதாவது கர்ம யோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானம் கலந்த கர்மத்தை நாம செய்ய போறோம் இல்லைங்களா. புத்தி கலர்ந்த, அதாவது பக்தி கலந்த அதாவது ஞானம் கலந்த பக்தி யோகம், இது எல்லாத்தையுமே நம்ம படிக்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கர்ம யோகத்துல வந்து 4th சாப்டர் டிரான்சென்டென்டல் நாலேஜ் அப்படின்ட்டு இதுக்கு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. ஸோ தமிழ்ல பாத்தீங்கன்னாக்கா அதாவது சமஸ்கிருதத்துல ஞான யோகம், தமிழ்ல வந்து அறிவின் யோகம் அப்படின்ற பெயர். நம்மளுடைய ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு வில் என்டர் இன்டு த செஷன். ஸோ நேத்தைய அத்தியாயத்தினுடைய சுருக்கம் துரத்தல் மற்றும் செயல்படுதல், இதில் எது மேன்மையானது, ஏதாவது ஒண்ணு மாத்திரம் நீங்க எனக்கு கண்டிப்பாக சொல்லணும்னு சொல்லிட்டு அர்ஜுனர் வந்து கேட்கின்றார். அங்க ஒரு கன்ஃபியூஷன் ஆக்சுவலி. துரத்தல் என்பதை அவர் சந்நியாசம் என்று நினைத்துக்கொண்டு இந்த செயலை இந்த கேள்வி கேட்கிறார். உண்மையிலே துரத்தல் என்பது பகவான் எதை வந்து சொன்னார் என்றால் பலன்கள் மேல் பற்றை துரத்தல். ஸோ அதுதான் வந்து அவர் சொன்னது. ஸோ செயல்பட வேண்டும் நாம, ஆனா அது எப்படி செயல்பட வேண்டும் என்பதை தான் அவர் சொல்லி இருந்தார். ஸோ அதுதான் நிஷ்காம கர்மயோகம். செயல்களுடைய பலன்கள் மேல் பற்றற்று நம்ம அனைத்தையுமே பகவானுக்கு அர்ப்பணித்து செய்யக்கூடிய செயல்கள் வந்து நிஷ்காம கர்ம யோகத்துல வருகிறது. அவ்வாறு செய்யாமல் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா பலன்களை எதிர்பார்த்து செய்வது என்பது கர்மகாண்டா அப்படின்ட்டு வந்து சொல்கின்றோம். ஸோ அதுலயே வந்து சகாம கர்ம யோகம் என்பது பாத்தீங்கன்னாக்கா யோகத்திலேயே ஸோ அவங்களுக்கு வந்து பற்றுதலும் இருக்கும், ஆனா கர்மகாண்டா மோட்ல இருக்கிறவங்கள மாதிரி இருக்காது, பேராசை இதெல்லாம் இருக்காது அவங்களுக்கு. ஸோ அதாவது சம் போர்ஷன், அதாவது ஒரு பகுதியை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கைங்கரியத்துக்கு ஈடுபடுத்தி கொடுக்கணும்னு நினைப்பாங்க, தான தர்மங்கள் செய்யணும்னு நினைப்பாங்க, ஆனா எல்லாத்தையுமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதுதான் நிஷ்காம கர்ம யோகத்துக்கும் சகாம கர்ம யோகத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். சகாம கர்ம யோகம் பாத்தீங்கன்னாக்கா தனக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் வச்சுட்டு ரிமைனிங் என்றால் வந்ததை கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா த வே ஆஃப் டூயிங் த திங்ஸ் வந்து அப்படிதான் இருக்கும் அவங்களது. ஸோ அதாவது பிற்காலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம சேர்த்து வைக்கணும், ஒரு 2 தலைமுறை 3 தலைமுறை சேர்த்து வைக்கணும், இத்தனை ஆஸ்திகள் வாங்கணும், இன்கம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து சகாம கர்ம யோகத்துல வரக்கூடியது. இது எக்ஸாம்பிள்ஸ், த அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்றது. ஸோ சகாம கர்ம யோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு பக்தி உண்டு, தான தர்மங்கள் செய்வார்கள், ஒரு பகுதியை மீதம் இருப்பதை தனக்காக வைத்துக் கொள்வார்கள். இது வந்து அவங்களுடைய வே ஆஃப் எக்ஸிக்யூட்டிங் த திங்ஸ். ஆனா நிஷ்காம கர்ம யோகம் அப்படி கிடையாது. அனைத்து காரியங்களையுமே பகவானுடைய காரியமாக நினைத்து செய்வார்கள். தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளையும் அவர்கள் அவ்வாறே செய்வார்கள். அதுல வரக்கூடிய பலன்கள் பாத்தீங்கன்னாக்கா தனக்கு எவ்வளவு தேவையோ அது மட்டும் வச்சுட்டு ரிமைனிங் எல்லாத்தையுமே வந்து பகவானுக்கு அர்ப்பணித்து விடுவார்கள். ஸோ இது வந்து நிஷ்காம கர்ம யோகம். நெக்ஸ்ட், இவ்வாறாக இந்த நிஷ்காம கர்ம யோகத்தினுடைய மேல் தளத்துக்கு போகும்போதுதான் நம்ம வந்து அந்த சமாதி நிலை, பிரம்ம நிலையை அடைகின்றார்கள். ஸோ ஒரு அப்படிப்பட்டவர் வந்து மகாத்மாக்கள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, ஞானிகள், சந்நியாசிகள் அப்படிங்கிற அந்த ஹையஸ்ட் லெவலுக்கு வந்து போகக்கூடிய தன்மை. ஸோ ஒரு ஞானி எதை வந்து
எதை வந்து ஓமையாக எடுத்து, அதாவது பாத்தீங்கன்னா அமைத்து கொடுக்கின்றாரோ அதையே அவரை பின்பற்றுபவர்களும் பாத்தீங்கன்னாக்கா ஃபாலோ பண்றாங்க. சோ அதனால நாம எது செஞ்சாலுமே நற்காரியங்கள் எல்லாமே யோசிச்சு நம்ம வந்து அடுத்தவர்களும் அதை ஃபாலோ பண்றாங்கன்னா அதை வந்து நன்னிலை பெறுவதற்கான ஒரு மார்க்கத்தை மட்டுமே நம்ம எடுத்துட்டு வரணும். எதையுமே இந்த லோக கல்யாணத்துக்காக தான் நம்ம செய்யணுமே ஒழிய நாம வந்து நம்மளுடைய சுய இதுக்காக வந்து எந்த ஒரு பாதையும் நம்ம வந்து வைக்க கூடாது. சோ ஒரு குரு பரம்பரை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆத்தன்டிக், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட குரு எப்படி இருப்பார் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு குரு பரம்பரை வாயிலாக வந்திருப்பார். அவர் என்ன சொல்றாரோ அடுத்தவர்களுக்கு அதை கண்டிப்பா அவர் ஃபாலோ பண்ணுவார். இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. அவர் ஃபாலோ பண்ணி தான் அதை வந்து அடுத்தவர்களுக்கும் சொல்லுவார் ஆக்சுவலி. ஸோ இந்த மாதிரி வந்து ரெண்டு கண்டிஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. குரு டிசிப்ளிக் சக்சஷன்ல வரணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அவர்களே ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து அடுத்தவங்க வந்து ஃபாலோ பண்றதை அவங்களால எதிர்பார்க்க முடியும். மிகப்பெரிய எதிரி எதுனாக்கா ஒரு மனிதனுடைய பேராசை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பேராசை காமமாக இருக்கக்கூடிய ஒரு பேராசை, அது வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைவேறாத போது வரக்கூடிய அந்த ரஜோகுணத்தில் வரக்கூடிய கோபம்தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய எதிரியாக ஆகிவிடுகின்றது. ஸோ இது நம்ம இஹ வைரினம் மிகப்பெரிய எதிரி யார் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா அத்தியாயம் 4, அதாவது கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு, அதாவது இந்த பகவத்கீதையினுடைய வரலாறு பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பகவான் எதுக்காக வந்து இந்த இந்த பூலோகத்துக்கு வந்து வருகின்றார், சோ எப்பொழுது வருவார், எப்படி வருவார், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். சோ முதல்ல பகவத்கீதை யார்கிட்ட பேசப்பட்டது? அர்ஜுனர்கிட்ட தான் பேசப்பட்டதா? அதுக்கு முன்னாடி பகவத்கீதை இருந்ததா? சோ அவ்வாறு இருந்தால் அது யார்கிட்ட பேசப்பட்டது, எதனால் அந்த இது விட்டு போனது, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஹிஸ்டரி ஆஃப் பகவத்கீதா மீதம்ல படிக்க போறோம். பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் இந்த ஞானத்துல வந்து சொல்லியிருக்கு, வேதங்கள் பிரகாரமே பாத்தீங்கன்னாக்கா வர்ணாசிர அமைப்பை பற்றி வந்து டீட்டெயிலா சொல்லியிருக்கார். கர்மயோகம், அதாவது பாத்தீங்கன்னா நிஷ்காம கர்மயோகம் பத்தி தான் நம்ம நிறைய படிப்போம். அதாவது சாக்ரிஃபைசஸ், தியாகங்கள், அதாவது நாம வந்து செய்யக்கூடிய அனைத்து யாகங்களும் பாத்தீங்கன்னாக்கா ஆழ்நிலை அறிவுக்கு வந்து வழிவகுக்கும். ஸோ யக்ஞங்களை தான் நம்ம வந்து சிலது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பிசிக்கல் யக்னங்கள், அதாவது வீட்டுல கூட நம்ம ஹோம குண்டங்கள்லாம் சேரும். சிலது எல்லாமே கட்டுப்படுத்தப்பட்ட மனம் என்னும் இந்த நெருப்புல வந்து பாத்தீங்கன்னாக்கா புலன்களினுடைய செயல்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து அர்ப்பணம் செய்வது. சோ இந்த மாதிரி ஆழ்நிலை அறிவின் சுருக்கம், அதாவது பாத்தீங்கன்னா டிரான்சென்டென்டல் நாலேஜ்னுடைய சுருக்கம். ஒரே நிமிஷம். ஸோ ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். இப்போ நாம வந்து பிரசன்டர் மோட்ல போயிடலாம். ஸோ இதுதான் உங்களுடைய புக்கினுடைய இது அவுட்டர் கவர். இங்கிலீஷ்ல இருந்தா பகவத்கீதா ஆஸ் இட் இஸ்ன்னு இருக்கும். ஸோ தமிழ்ல இருந்தா பகவத்கீதை உண்மை உருவில் அப்படிங்கிறது. எல்லாருமே ஒரு இந்த அகராதியை, ஆன்மீக அகராதியை வீட்டுல வச்சிங்கனாக்கா பகவானே நம்ம கூட இருக்கிற மாதிரி தான். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னைக்காவது உங்களுக்கு ஒரு இந்த நாலேஜை ரிசீவ் பண்றதுக்கு ஒரு மார்க்கம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக்சுவலி நாங்கெல்லாம் கூட அப்படிதான் நிறைய டிவோட்டிஸ் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. 10 வருஷமா வச்சுட்டு இருக்காங்க, ஆனா அதை ஒரு பக்கம் கூட படிக்க முடியல. ஆனா கிளாஸ் ஜாயின் ஆன பிறகு அவங்களால படிக்க முடியறது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அட்லீஸ்ட் அந்த புக்கு வந்த டைம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அறிவை வந்து இந்த ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு பகவான் அருளக்கூடிய ஒரு மார்க்கமாவது நமக்கு கிடைக்கும். அதனால ஒரு புக்கு வாங்கி நீங்க கண்டிப்பா வீட்டுல வச்சு நீங்க கடவுள்ல நினைச்சு அதை நம்ம வந்து அதை பூஜை கூட பண்ணலாம். ஸோ அட்லீஸ்ட் அதற்கான மார்க்கத்தை வந்து நமக்கு பகவான் வந்து கொடுப்பார் ஆக்சுவலி. ஸோ ஸ்ரீ பகவானு வாச்ச குருமூர்த்தி பிரபு வாசிக்கிறலா? அத்தியாயம் 4 ஸ்லோகம் 1 ஆக்சுவலி. ஸ்ரீ பகவானு வாச்ச வரைக்கும் இருக்கீங்களா? ஆர் யூ தேர்? மாதாஜி வாசிங்க பிரபு. ஏவம் பராபரம் தமிழம் ராஜசய விடு. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க பிரபு. லெஃப்ட் சைட்ல இருக்கு பாருங்க. ஸ்ரீ பகவானு வாச்ச இமம் விவஸ்வதே யோகம். எஸ். இமம்
யா வாசிங்க. பகவத்கீதை ஏவம் பரம்பரா பிரபு 4.2 வாசிக்கிறீங்க நீங்க, 4.1 வாசிங்க. ஷகாலா மகாரா யோக நஷ்ட பரந்தப. உன்னதமான இவ்விஞ்ஞான. இருங்க நான் வாசிக்கிறேன். ஸ்ரீ பகவானு வாச்ச இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவான மகாவ்யவ்யம் விவஸ்மானவே மனவே பிரஹா மனுரிஷ்வாகவே அப்ரவீத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பகவத்கீதை என்னும் இந்த ஆன்மீக அகராதியை பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை வந்து பகவான் முன்னாடியே பேசியிருக்கார். அதாவது 4 யுகங்கள் இருக்கு, அது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. அதாவது சத்தியயுகம், அதாவது கிருத்த யுகம்னு சொல்லுவாங்க அத. அதுக்கப்புறம் வந்து திரேதா யுகம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க இருந்தது கிருஷ்ண பரமாத்மா வந்தப்ப இருந்தது வந்து துவாபர யுகம், அதுக்கப்புறம் நாமெல்லாம் இருக்கிறது இப்போ வந்து கலியுகம். ஸோ சத்தியயுகம் முடியிற அந்த ஃபேஸு, அதுக்கப்புறம் வந்து திரேதா யுகம் தொடங்குறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து இந்த பகவத்கீதையை வந்து சொல்லியிருந்தார். ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா யார்கிட்ட சொன்னாருனாக்கா சூரிய கடவுள் கிட்ட தான் சொல்லியிருக்கார். அதாவது இந்த அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான், அதாவது ஸ்பிரிச்சுவல், அதாவது சயின்ஸ் என்றது, அதாவது சயின்ஸ் ஆஃப் காட்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா விவஸ்வான் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. ஸோ ஒவ்வொரு யுகத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா அந்த பெயர்கள் வந்து மாறிண்டே இருக்கும் ஆக்சுவலி. ஸோ சத்தியுகத்திலிருந்து அந்த என் ஃபேஸ்ல இருந்து திரேதா யுகத்துக்கு வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அப்ப இருந்த அந்த சூரிய பகவானுக்கு இருக்கக்கூடிய பெயர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது விவஸ்வான். ஸோ முதல்ல பகவான் யாருக்கு சொன்னாருனாக்கா சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு இந்த பகவத்கீதையை சொன்னார். விவஸ்வான் என்னன்னாக்கா அவருடைய மகனான மனித குல தந்தையான மனுவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த யோக விஞ்ஞானத்தை வந்து சொன்னாரு. மனு தன்னுடைய மகனான இக்ஷ்வாகு மன்னனுக்கு வந்து இந்த யோக விஞ்ஞானத்தை சொன்னார். இக்ஷ்வாகு மன்னன் வேறு யாரும் கிடையாது, ராமபிரானுடைய பாட்டனார், அதாவது தசரதனுடைய தந்தை தான் வந்து இக்ஷ்வாகு மன்னர். சோ இந்த பரம்பரையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது ரகு வம்சத்துலதான் இந்த பகவத்கீதை வந்து முதலில் பேசப்பட்டது அப்படிங்கறது வந்து நம்ம சொல்லணும். ஆனா அது காலப்போக்குல என்னாச்சுனாக்கா ஆஃப்டர் ராமருடைய இது முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த துவாபர யுகம் தொடங்க போகுதுன்னும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஆப்வியஸ்லி அந்த சங்கிலி தொடர்பு என்னாச்சுனாக்கா விட்டு போயிடுது. ஸோ அப்ப எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா செயின்ட்லி கிங்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா புனிதமான மன்னர்களால் அது வந்து கடைபிடிக்கப்பட்டது ஆக்சுவலி. ஸோ அதனால ஆனா காலப்போக்கில் அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தொடர் விட்டு போகவே இந்த பழம்பெரும் விஞ்ஞானம் பாத்தீங்கன்னாக்கா மறைந்து விட்டது போல தோன்றுகிறதுன்ட்டு பகவான் இந்த செகண்ட் ஸ்லோகத்துல சொல்றார். ஏவம் பரம்பரா பிராப்தமிம் ராஜர்ஷயோ விதுக ஷகாலேஹேன மகதா யோகே நஷ்ட பரந்தபக அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்றார். உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு, அதாவது எதுவுமே வந்து ஒரு குரு பரம்பரை வாயிலாக தான் நம்ம எல்லாமே கேட்கணும், அதுக்கு ஒரு கண்டினியூவேஷன் இருக்கும். இப்ப பகவான் கிட்ட இருந்து தொடங்குகிறது, அனாதியானவன் அவன் தான் இருந்தான். இந்த பிரபஞ்சம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உருவாக்கப்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்தான் அதை படைத்தார், அவர்கிட்ட இருந்துதான் எல்லாமே வந்தது அப்படிங்கறது வந்து நம்ம படிக்கிறோம். ஈஸ் த அனாதி. சோ அதாவது ஆதி அந்த மற்றவன் அவன்தான், அவனுடைய நாபியிலிருந்து தான் கமலத்திலிருந்து தான் பிரம்மர் வந்து தோன்றினார் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம பின்னாடி 8th சாப்டர் வரும்போது கண்டிப்பாக படிப்போம். சோ இந்த உன்னதமான விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர்பு மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் வந்து ஃபாலோயிங், அதாவது உணரப்பட்டது, அதை கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே ஆஃப்டர் ராமர் சென்ற பிறகு பாத்தீங்கன்னா அதுக்கப்புறமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது அப்படின்ட்டு வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். சோ இப்ப பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சம்பிரதாயங்களை பத்தி படிக்க போகின்றோம். இந்த சம்பிரதாயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஸோ
ஸோ பகவான் கிட்டேருந்து வந்த இந்த 4 சம்பிரதாயங்கள் எந்த சம்பிரதாயமே நீங்க ஃபாலோ பண்ணலாம், இதுல எந்த தவறும் கிடையாது, எல்லாமே காமன் தான். ஆதிசங்கராச்சாரியார் கூட பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணுவை தான் பிரதான தெய்வமாக இது வணங்கினார் அப்படிங்கிறதுக்கான வேதங்களுடைய ரெஃபரன்சஸ் உண்டு. ஸோ அவருடைய தாயார் இறக்கும் தருவாயில கிருஷ்ண பரமாத்மாவே தரிசனம் செய்ய அளவுக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பக்தி இருந்தது. ஸோ இந்த இது கூட அவர் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கீதோபனிஷத் வந்து எழுதியிருக்கார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் பாடிய பாடல் கூட நம்ம இன்னைக்கு கூட நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதாவது ஃபேமஸ் சாங் கூட இருக்கு இல்லைங்களா, பஜகோவிந்தம் சாங். ஸோ அது ஏற்றியவர் கூட நம்ம ஆதிசங்கராச்சாரியார் தான். ஸோ இப்போ இந்த 4 சம்பிரதாயங்களை பற்றி நாம தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பகவான் கிட்ட இருந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மர் மூலியமாக வந்த அந்த சம்பிரதாயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மத்வாச்சாரியார், அப்புறம் சைத்தன்ய மகாபிரபு, இவங்க எல்லாருமே வந்தது இந்த சம்பிரதாயத்துலதான். காலப்போக்குல பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாமே நம்ம இந்த பக்கம் கல்ச்சர்ல பாத்தீங்கன்னாக்கா நமக்கு மத்வாச்சாரியார் தான் நமக்கு ஈஸியா. நார்த் சைடு வந்து சைத்தன்ய மகாபிரபு. ஏன்னா இந்த சேம் டிசிப்ளிக் சக்சஷன் தான், குரு பரம்பரை தான். ஆனா நமக்கு வந்து ராமானுஜாச்சார், சங்கராச்சாரியார், மத்வாச்சாரியார், இவங்க எல்லாருமே நமக்கு வந்து நிறைய இந்த சவுத் இந்தியால நமக்கு ரொம்பவுமே இதுதான். ஸோ அதனாலதான் அது ஈஸியா அது ரெகக்னைஸ் பண்றது பாத்தீங்கன்னாக்கா த்ரூ மத்வாச்சாரியார். இந்த இது நம்ம வந்து அந்த சம்பிரதாயம், அதாவது பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம் தான் அது. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா துவைத பிலாசபி, ஆல்ரெடி நான் துவைத பிலாசபி பத்தி நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஜீவாத்மா வேறு, பரமாத்மா வேறு. ஸோ இது ரெண்டுமே வந்து நம்ம ஹிருதயத்துல தான் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஜீவாத்மா எப்போ பகவானை நினைத்து இது பண்றதோ, இந்த ஜீவாத்மாவை வந்து ஆக்டிவா வச்சிருக்கிறதும் இந்த பரமாத்மா தான், கண்ட்ரோல் செய்பவரும் பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா தான் அப்படிங்கிறத வந்து நாம வந்து படிச்சிருக்கோம். ஸோ இது வந்து துவைத பிலாசபி. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா விசிஷ்டத்வைத பிலாசபி, நம்ம ராமானுஜாச்சாரியார். ஸோ இவங்க வந்து லக்ஷ்மி ஸ்ரீ சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து நம்மளுடைய இந்த பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல பகவானுடைய அந்தரங்க சக்தியாக இருப்பது மகாலட்சுமி. அதனால அவருக்குள்ளேயே அடக்கமாக தான் நீங்க வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்றது. ஸோ செப்பரேட்டா வந்து நம்ம வந்து இது பண்றது இல்லை. ஆனா இங்க வந்து லக்ஷ்மி அண்ட் மகாவிஷ்ணு வந்து செப்பரேட்டாவே வந்து அவங்களுடைய சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா ராமானுஜர் அவங்களுடைய சம்பிரதாயம் ஆக்சுவலி. ஸோ அவங்க வந்து விசிஷ்டாத்வைதத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா இது பண்றாங்க. அதாவது சத், அசத் அண்ட் ஈஸ்வரா, இந்த மூணுமே வந்து நாம கூட இந்த மத்வாச்சாரியத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த ஜீவாத்மா பரமாத்மா அவங்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்பு இது வச்சுதான் நம்ம வந்து பேசுகின்றோம். ரெண்டுமே வெவ்வேறு நிலைகள் தான். ஸோ எவ்ரி திங் இஸ் இண்டிவிஜுவல் என்டைட்டி. ஈவன் தோ பாத்தீங்கன்னா பகவான் முழுமையானவர், பூரணமானவர், அவர்கிட்ட இருந்து வந்த நாம கூட பாத்தீங்கன்னாக்கா பூர்ணமானவர்களாக இருக்கின்றோம். நாம எல்லாமே ஒரு தீப்பொறி சைஸ் கூட கிடையாது, அவர் அணு ஆத்மா சைஸ். அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா உலகளாவிய வடிவம் உடையவர் அப்படிங்கிற அனைத்துமே அவர் தாங்கின்னு இருக்கார், அனைத்து அண்டங்களுமே அவர் தாங்கின்னு இருக்கார், அனைத்து அண்டங்களுக்குள்ள உட்புகுந்து வருகின்றார். ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எதையுமே அவருடைய இதுக்கு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக உலகத்துல அவர் சம்பந்தப்படுவதில்லை, இருந்தாலும் அதை படைத்தவரே அவர் தான், மாயையை வந்து படைத்தவரே அவர் தான் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஸோ லக்ஷ்மி சம்பிரதாயம் அது வந்து விசிஷ்டாத்வைதத்து மேல. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா சத் சித், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சத் அசத், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈஸ்வரா. சத் என்பது பாத்தீங்கன்னாக்கா அதாவது உண்மை, அதாவது நம்ம வந்து ஜீவாத்மா, அதுக்கப்புறம் மேட்டர் ஸ்பிரிட், அதாவது இது ஸ்பிரிட் மேட்டர், அதுக்கப்புறம் இந்த அதாவது ஈஸ்வரா, இது 3 கனெக்ஷன் தான் அவங்க வந்து ஸ்ரீ சம்பிரதாயத்துல வந்து பேசுறது. ருத்ர சம்பிரதாயம் அதாவது விஷ்ணு சுவாமி, அதுக்கப்புறம் வந்து சனத்குமாரர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மருடைய பிள்ளைகள். அதாவது வெரி பிகினிங்ல வந்து பிரம்மாவை வந்து படைக்கும் தொழில் வந்து செய்ய சொல்லி பகவான் வந்து அந்த நாலேஜை டிரான்ஸ்ஃபர் பண்ணப்போ முதல்ல வந்து அவருடைய படைப்புல பாத்தீங்கன்னாக்கா முழுமையான, அதாவது ஆன்மீக எனர்ஜியோடைய படைக்கப்பட்டவர்கள் தான் இந்த 4 குமாரர்கள். இந்த 4 குமாரர்களை எதுக்கு படைத்தார் என்றால் 4 திக்குகளுக்கு சென்று பாத்தீங்கன்னாக்கா இன்னும் இந்த இந்த பௌதிக உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா பாப்புலேஷன் எல்லாமே வந்து அவங்க அந்த சம்பிரதாயத்தை எடுத்துட்டு போயிட்டு எல்லா இடத்துலயுமே பரப்பணும், ஸோ லோக விருத்தி ஆகணும்ன்றதுக்காக தான் இந்த இது செஞ்சாங்க. ஆனா அவங்களுடைய என்னக்கா ஒன்லி ஸ்பிரிச்சுவல், தே ஆர் நாட் மெட்டீரியலிஸ்டிக். அதனால வந்து அதாவது இந்த பௌதிக இதுக்கு வந்து அவங்களுக்கு சம்பந்தமே படாம போனதுனால தான் ஸோ அவங்க வந்து தே ரிமைண்ட் அஸ் எ
கிட்ஸ் மாதிரி தான் அவங்க இருந்தாங்க, அதாவது குழந்தை பராயம். அதுக்கும் ஒரு இது இருக்கு ஆக்சுவலி. ஸோ தெர் இஸ் அ ஸ்டோரி பிஹைண்ட் தட். அவங்க எதுக்கு பாலகர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு கதையும் இருக்கு ஆக்சுவலி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து இந்த சனத்குமாரர்கள் அவர்களுடைய பரம்பரை மூலியமாக வரக்கூடியது நிம்பர்காச்சாரியார். ஸோ அந்த குரு பரம்பரையில வரவங்களும் பாத்தீங்கன்னாக்கா சேம் இதை எல்லாத்தையுமே ஃபாலோ பண்றவங்க தான். ருத்ர சம்பிரதாயத்துல பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணு சுவாமி அவங்க ஃபாலோ பண்ண அந்த சம்பிரதாயமும் இதுதான். ஸோ இந்த 4 சம்பிரதாயங்களுமே வந்து ஆத்தன்டிக் சம்பிரதாயங்கள். ஸோ எது ஃபாலோ பண்ணாலுமே பகவானை தான் இறுதி இலக்காக அவர்கள் எடுத்துக்கொண்டு செய்கிறார்கள். இது நாம தெரிஞ்சுக்க வேண்டும். இவ்வளவு தெரிஞ்சுட்டா போறோம் நம்ம வந்து. ஸோ நெக்ஸ்ட் 3rd ஸ்லோகம். சா ஏவயாம் மயாதே அத்ய யோக புரோக்தஹ புராதனஹ பக்தோ அசி மே ஷகா ஷேதி ரஹஸ்யம் ஹத்யேத் துத்தமம் அத்யேத் உத்தமம். ஸோ பரமனுடன் உறவு கொள்வதை பற்றிய அதே பழம்பெரும் விஞ்ஞானத்தை நான் உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த விஞ்ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருக்கு வந்து விளக்கி கொண்டிருக்கின்றார். ஸோ இப்ப அந்த பரம்பரை வாயிலாக முதலில் சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு வந்து இதை நான் உபதேசித்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மனித குல தந்தையான மனுவுக்கு, அதுக்கப்புறம் மனித குல தந்தையான மனு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பிள்ளையான இக்ஷ்வாகுக்கு. ஆனா காலப்போக்குல அது வந்து இதாயிடுச்சு. உடனே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அர்ஜுனரும் கேட்பார், சோ நீங்க பிறப்பால், அதாவது ஒரு காலத்தவர்கள் இல்லையா, சமகாலத்தவர்கள். யாரு? அர்ஜுனரும் கிருஷ்ணரும் பாத்தீங்கன்னாக்கா சமகாலத்தவர்கள். ஆனா வந்து சூரிய கடவுள் வந்து மிகவும் பழமையானவன். அவனுக்கு நீங்க உபதேசித்தீங்கன்றதை நான் எப்படி புரிஞ்சுக்குவேன்ற பின்னாடி வர கொஸ்டின் கூட கேட்பார் ஆக்சுவலி. சோ அப்பதான் அவர் சொல்வாரு, நான் பற்பல பிறவிகளை எடுத்திருக்கேன், முன்னாடியும் இருந்தேன், இப்பயும் இருக்கேன், இனிமேலும் வருவேன்றத வந்து மீண்டும் வந்து சொல்வார் அவர் வந்து. சோ இந்த உறவு கொள்வதை பற்றி இப்பதான் நான் சொல்லியிருக்கேன், நான் அந்த பரம்பரை வழியா வந்ததுன்றது. நீ எனது எதுக்காக உனக்கு இதை சொல்றேன், ஏனெனில் நீ எனது பக்தனும் நண்பனும் ஆனதால் உனது இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். சோ பகவானுடைய பக்தர்களால் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த விஞ்ஞானத்தை வந்து அற்புதமாக புரிந்து கொள்ள முடியும். இங்க கூட பாத்தீங்கன்னாக்கா தேவகி அண்ட் வசுதேவர், அதாவது பகவான் அந்த அவங்களோட தேவகியினுடைய வயிற்றுக்குள்ள வந்து செல்றதுக்கு முன்னாடி தரிசனம் கொடுத்தது ஆக்சுவலி. அதாவது நாராயணன் வந்து அங்க தரிசனம் கொடுக்கின்றார். சோ அப்பயும் கிருஷ்ண பரமாத்மா பாத்தீங்கன்னா அந்த குழந்தை ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னா நாராயணனுடைய ஸ்வரூபம் தான் கிருஷ்ணர் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். எல்லாமே அவர் தான். சோ 4 கைகளுடைய அந்த ஸ்வரூபத்திலே வந்து நான் வந்து உங்களுடைய வயிற்றுல வந்து அவதரிக்கின்றேன் அப்படின்ட்டு தேவகி தாயார்கிட்ட சொல்லும் பொழுது, இல்லை, என் பிள்ளை ஒரு சாதாரண, அதாவது நார்மலான ஒரு பிள்ளை இருக்கக்கூடிய அந்த வடிவத்தில் இருந்தாலே போரும் அப்படின்ட்டு வந்து பிரார்த்தனை பண்ணக்கூடிய அந்த இதுதான் இந்த சீன் இது. சோ இத வந்து பாகவதத்துல இருக்கு. நீங்க பாகவதம் படிங்க, ரொம்ப நல்லது. வீட்டுல பாகவதம் படிச்சா நிம்மதி இருக்கும்ட்டு சொல்லுவாங்க. பாகவதத்தை வந்து வேதா பேஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃப்ரீயாவே இருக்கு. சோ நீங்க வேதா பேஸ்ல போயிட்டு நீங்க செக் பண்ணீங்கன்னாக்கா ஸ்ரீமத் பாகவதம் எடுத்துட்டீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் கேண்டல் வந்து படிக்கணும். எப்பவுமே நடுநடுல போகக்கூடாது, ஜம்ப் பண்ணக்கூடாது. அதுதான் நம்மளுக்கு நல்லது. ஸோ யூ ஷுட் ஃபாலோ தட் ப்ரொசீஜர். ஸோ பாகவதத்தை வந்து நீங்க வந்து படிக்க டெய்லி ஒரு 4 ஸ்லோகம் 5 ஸ்லோகம் வாசிச்சிங்கன்னா கூட இட் வில் டேக் இயர்ஸ். ஏன்னா 18,000 ஸ்லோகங்கள் இருக்கு அதுல. அந்த 18,000 ஸ்லோகங்களை முடிக்கிறதுக்கு நமக்கு ஆயுஷ் இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது, பட் படிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பகவானும் வாச்ச பகுனி மே வியதீதானி ஜென்மானி தவ அர்ஜுனா தான்யகம் வேத சர்வாணி நத்வம் வேத்ய பரந்தபக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் சொல்றார், நீயும் நானும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். அதாவது சத்தியயுகத்துல பாத்தீங்கன்னாக்கா நாராயணனாக வந்து பகவானும் அர்ஜுனரும் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா திரேதா யுகத்துல வந்து ராம லக்ஷ்மணனாகவும் வந்திருக்காங்க ஆக்சுவலி. அதுக்கப்புறம் வந்து இந்த துவாபர யுகத்துல வந்து கிருஷ்ண அர்ஜுனனாக அவர்கள் வந்திருக்கிறார்கள். சோ நாராயணனாக வந்த பொழுது அப்பொழுது ஒரு அசுரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா 1000 கவசங்களோட பாத்தீங்கன்னாக்கா இம்சை பண்ணிட்டு இருந்தான் தேவர்களுக்கு. சோ இவங்க 2 பேரும் அதாவது அதிதி என்ற அந்த தாயார் அந்த அம்மாவுக்கு பிறந்தவர்கள் தான் இந்த நாராயணனாக.
சோ இவங்க வந்து மாத்தி மாத்தி தவம் இருந்து ஒருத்தரை வந்து உயிர்ப்பித்து மீண்டும் அவர் தவம் இருந்து ஒரு கவசத்தையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து ஹார்மர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ARMOURS. அதாவது எப்படி நம்ம கர்ணன் கவச குண்டல் வந்து ஒரு ஹார்மர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு கவசமாக இருக்கின்றது. அது மாதிரி 1000 கவசங்களோடு இருந்த அசுரனை வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் விடாம வந்து தவம் இருந்து ஒருத்தர் கொன்னிட்ட பிறகு பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் இன்னொருத்தர் வந்து எழுந்து இந்த சைக்கிள் நடந்துட்டே இருக்கும். ஸோ கடைசியில ஒரே ஒரு கவசம் மீதம் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவன் தான் வந்து சூரிய கிரகத்துக்குள்ள போய் நுழைஞ்சிடுவோம். ஸோ மீண்டும் அது கர்ணனாக வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த துவாபர யுகத்துல வந்து கர்ணனாக பிறக்கின்றான். அதனால்தான் இந்த துவாபர யுகத்துல வந்து கிருஷ்ண பரமாத்மாவும் அர்ஜுனரும் சேர்ந்துதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ணனை வதைப்பது, அந்த ஒரு கவச குண்டலத்தையும் வந்து அவர்கள் வாங்கி கொள்வது. ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இவர்கள் பற்பல பிறவிகளை, ஏன்னா நான் அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜீவாத்மாவாக இருக்கின்றான். பகவான் எப்பொழுதுமே பரமாத்மா நித்தியமானவர். நமக்கு எல்லாருக்குமே இந்த உடல் வந்து அழியக்கூடியது, ஆத்மா அழிவற்றது. ஆனா பகவானுக்கு உடலும் ஆத்மாவும் இரண்டும் வந்து அழிவற்றது. ஆக்சுவலி இது நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் 100 வயது கடந்தால் கூட 25 அதாவது வயதுடைய அந்த யவனத்தோட இருக்கக்கூடியவர் தான் பகவான் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். ஸோ இது நம்ம வந்து கண்டிப்பா அண்டர்லைன் பண்ணிக்கணும். அதாவது முன்னாடியும் நான் இருந்திருக்கேன், ஸோ இப்பயும் நான் இருக்கேன், இனிமேலும் வருவேன். அதாவது பர்சனல் ஃபார்ம். பகவான் என்பவர் வெறும் ஆற்றல் மாத்திரம் கிடையாது, ஆற்றலை உள்ளடக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் நம்ம வந்து நினைக்கும். அதாவது ஒரு உயிர், அதாவது ஹீஸ் எ பர்சன் ஹூ இஸ் எனர்ஜெட்டிக், அதாவது ஆற்றலை அந்தரங்க சக்தியை வந்து பாத்தீங்கன்னாக்கா உள்ளடக்கியவர் தான் பகவான். சோ நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம், என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவில் கொள்ள முடியும். ஏன்னா அவருக்கு உடலும் ஆன்மாவும் ஒன்றுதான். நமக்கு தான் இந்த உடலை விட்டு போன பிறகு நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து மறக்கக்கூடிய தன்மையோடு இருக்கும். நாம் எல்லாம் ஜீவாத்மாக்கள். ஆனால் அது உன்னால முடியாது. ஏன்னா இவர் வந்து நார்மலான ஒரு ஜீவாத்மா ஸ்வரூபத்துல தான் இருப்பார் ஆக்சுவலி. எஸ், இப்போ வந்து நம்ம வந்து காலத்தை நம்ம எப்படி கணிக்கிறது, எவ்வாறு இந்த உலகத்துல கால்குலேஷன்ஸ். ஸோ பிரம்மாவுடைய ஆயுள் எப்படி, ஸோ இப்போ வந்து பிரம்மர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மர், அதுக்கப்புறம் வந்து இந்த மன்வந்திரம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இதெல்லாமே நம்ம இந்த கால்குலேஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ இங்க நமக்கு 4 யுகங்கள், ஸோ ரிவர்ஸ் ஆர்டர்ல தான் நம்ம போகணும். 4 யுகங்கள். நாம் இருக்கிறது கலியுகம். கலியுகத்தினுடைய ஆயுட்காலம் வந்து 4,32,000 ஆண்டுகள். அதை விட 2 மடங்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா துவாபர யுகம். இந்த 4320 2ஆல மல்டிப்ளை பண்ணீங்கன்னாக்கா 86430, அதாவது பாத்தீங்கன்னா 8,64,000 ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா துவாபர யுகம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து திரேதா யுகம் வந்து கலியுகத்தினுடைய 3 மடங்கு. ஸோ இந்த 4,32,000 ஆண்டுகளை 3ஆல பெருக்குனாக்கா என்ன வேல்யூவோ அத்தனை ஆண்டுகள் வந்து திரேதா யுகம். அதே மாதிரி கலியுகத்தினுடைய 4 மடங்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்தியயுகம். சோ இத்தனை ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ரொட்டேஷன். இப்போ வந்து கலியுகம் இருக்கு, இந்த கலியுகம் முடிஞ்ச உடனே மீண்டும் வந்து சத்தியயுகம் வந்து கிருத்தயுகம் வந்து வரும். அதர் நேம் ஆஃப் சத்தியயுகம் வந்து கிருத்தயுகம்னு சொல்லுவாங்க. சோ மீண்டும் அந்த எல்லாமே அழிவுற்று இந்த உலகம் வந்து பிரபஞ்சம் எப்படி வந்து முதல்ல சத்தியயுகத்தில் இருந்ததோ அதே மாதிரிதான் அந்த பிரபஞ்சம் வந்து ஃபார்ம் ஆகும். சோ இப்ப நாம் இருக்கிறது வந்து கலியுகம். சோ இப்ப நீங்க பாத்தீங்கன்னாக்கா 1 மடங்கு கலியுகம் பிளஸ் 2 மடங்கு ஆஃப் கலியுகம் இஸ் ஈக்குவல் டு துவாபர யுகம். ஸோ 3 ஆச்சு. அதுக்கப்புறம் 3 மடங்கு ஆஃப் கலியுகம் வந்து ஆட் பண்ணீங்கன்னாக்கா 6. அதுக்கப்புறம் 4 மடங்கு ஆஃப் கலியுகம் வந்து 4 ஆட் பண்ணீங்கன்னாக்கா 10. டோட்டலி பாத்தீங்கன்னாக்கா ஒரு சைக்கிள் ஆஃப் யுகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா 10 மடங்கு, அதாவது 10 மடங்கு ஆஃப் கலியுகம் தான் இல்லைங்களா. ஸோ அதுதான் வந்து இந்த 4 யுகங்களுடைய டியூரேஷன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு திவ்ய யுகம் எப்படி நம்ம அதுதான் கால்குலேட் பண்றது எப்படின்னாக்கா, நம்ம வந்து இந்த ஒரு திவ்ய யுகம் வந்து 10 யுகங்களை கொண்டதுதான் ஒரு திவ்ய யுகம், மகாயுகம் கூட சொல்லுவாங்க. சோ எத்தனை திவ்ய யுகங்கள் வந்து ஒரு மன்வந்தனுடைய ஆயுள் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகின்றோம். 14 மனுக்கள். சோ இந்த பிரபஞ்சம் வந்து பகவான் படைக்கும் பொழுது டோட்டலா வந்து 25 தன்னுடைய மனதாலே படைத்தார். 4 பெருமுனிவர்கள், அதாவது அந்த சனத்குமாரா,
சனாதனா, ஸோ இந்த சனகா, இந்த 4 பேரும் வந்து பெருமுனிவர்கள். அதுக்கப்புறம் 7 பிற முனிவர்கள் அப்படின்ட்டு வரும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அங்கிரசா, பரத்வாஜா, அதாவது இது எல்லாமே இந்த பிராமணர்களுடைய கோத்திரம் பெயர்கள். நீங்க யாராவது பிராமின்ஸ் இருந்தா கண்டிப்பா உங்களுடைய கோத்திரங்கள் வச்சு நீங்க அந்த 7 கோத்திரங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ இது எல்லாமே அந்த 7 பிற முனிவர்கள். 7 + 4 11, அதோட சேர்த்து 14 மனுக்கள். ஸோ மொத்தம் இந்த 25 பேரும் பகவானுடைய மனதிலிருந்து தோன்றியவர்கள் அப்படின்ட்டு வந்து நம்ம பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல நம்ம படிப்போம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதுல 14 மனுக்கள். இப்ப நாம வாழ்றது வந்து 7th மனு, வைவஸ்தவ மன்வந்திரே அப்படின்னு சொல்லும். ஸ்வேதவராக கல்பம். நீங்க எங்கேயாவது அர்ச்சனைக்கோ ஒரு சங்கல்பத்துக்கோ போனீங்கன்னாக்கா, ஒரு அபிஷேக சங்கல்பத்துக்கு போனா கூட நீங்க வந்து இந்த வைவஸ்தவ மன்வந்திரே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்வேதவராக கல்பே, ஸ்வேதவராகம் அப்படிங்கிற கல்பத்துல தான் நாம இருக்கோம் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ மன்வந்திரம் இப்போ வந்து நாம் இருக்கிறது 7வது மன்வந்திரம், அதாவது வைவஸ்தவ மன்வந்திரம். அந்த இதுதான் போயின்னு இருக்கு ஆக்சுவலி. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா 71 திவ்ய யுகங்கள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு கல்பம் அப்படின்ட்டு வரும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு கல்பம். ஸோ 36,000 கல்பம் தான் வந்து ஒரு பிரம்மாவனுடைய ஆயுள் காலம். அதுதான் வந்து 311.0 லட்ச கோடி ஆண்டுகள். ட்ரில்லியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. லட்ச கோடி என்பது வந்து ட்ரில்லியன்ஸ். ஸோ இப்போ ஆல்ரெடி 50 பாதி ஆயிடுச்சு பகவானுடைய, அதாவது பிரம்மாவுடைய ஆயுள் காலம் 50 இயர்ஸ் கடந்துருச்சு. 100 இயர்ஸ் அவருக்கு வந்து எடுத்துட்டா. நமக்கு எப்படி இந்த கலியுகத்துல வந்து 100 வருடங்கள் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரிதான் பிரம்மாவுக்கு 100 வருடங்கள். ஆனா நம்மளுடைய ஒரு வருடம் வந்து அவருக்கு ஒரு நாள் மாதிரிதான். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம மல்டிப்ளிகேஷன் பின்னாடி வரும் கால்குலேஷன்ஸ் அப்ப பார்க்கலாம் நம்ம. ஸோ சந்தியாஸ் அப்படின்னாக்கா நம்ம வந்து இரவு பகல் ரெண்டும் கலந்து, பிரம்மாவுடைய பகல் வரும்பொழுது படைக்கும் தொழில் எல்லாமே நடக்கின்றது. ஸோ இரவு வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அழிக்கும் தொழிலும் நடக்கின்றது. ஸோ இரவும் பகலும் சேர்ந்ததுதான் நம்மளுடைய அந்த 24 மணி நேரம் சொல்றோம் இல்லைங்களா, அந்த இது. ஸோ 14 மன்வந்திரம் பிளஸ், அதாவது சந்தியா காலமும் அது ஆட் ஆகும்போது அதனுடைய டியூரேஷனும் கொஞ்சம் நம்ம எடுத்துக்கிறோம் நம்ம வந்து. ஸோ 71 மன்வந்திரம். இந்த 71 திவ்ய யுகம் வந்து ஒரு மன்வந்திரம். 14 மன்வந்திரங்கள் பிளஸ் 15 சந்திகள் கலந்தது ஒரு கல்பம் அப்படின்ட்டு. ஸோ இது எல்லாமே மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் தான் இது. ஸோ இந்த கால்குலேஷன்ஸோட போகும்பொழுது 36,000 கல்பங்கள்னாக்கா இங்க வரக்கூடிய இந்த மல்டிப்ளிகேஷன் வரக்கூடிய இந்த வேல்யூவோட 36,000 வந்து மல்டிப்ளை பண்ணும்பொழுது இந்த 311.01 லட்ச கோடி ஆண்கள், அதாவது ட்ரில்லியன்ஸ் அப்படிங்கிற அந்த இது வந்து வேல்யூ உங்களுக்கு வரும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மாவுடைய இரவு பகல் போலதான் அவருடைய இரவு கூட. அதனாலதான் வந்து 2ஆல மல்டிப்ளை பண்ணுவாங்க. ஸோ அவருடைய ஆயுட்காலம் ஆல்ரெடி இப்போ எவ்வளவு முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கால்குலேஷன்ஸ் பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய காலத்தினுடைய டியூரேஷன், நம்ம வந்து யுகங்கள் பேஸ்டு. ஸோ பிரம்மாவுடைய ஆயுள் காலம் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி 50 ஆண்டுகளை கடந்து விட்டார் அப்படின்ட்டு. ஸோ நமக்கு தெரியும், அதாவது ஒரு யுகத்தினுடைய, அதாவது நம்ம கலியுகத்தினுடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா லைஃப் வந்து பாத்தீங்கன்னாக்கா 4,32,000 ஆண்டுகள். அது இன்ட்டு 10 மடங்கு போட்டாதான் ஒரு ஃபுல், அதாவது பாத்தீங்கன்னா சைக்கிள் ஆஃப் 1 ஃபுல் யுகமே வரும் நமக்கு. அதோட பாத்தீங்கன்னாக்கா இன்ட்டு 1000, அதாவது பாத்தீங்கன்னாக்கா 1000 யுகங்கள் தான் வந்து பிரம்மாவுடைய ஆயுள் அப்படிங்கிறதுலையும் நம்ம, அதனால்தான் 1000ஆல மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகல் மற்றும் இரவு, அதனால்தான் 2ஆல அதை மறுபடியும் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. ஒரு வருடத்திற்கு 360 நாட்கள் அப்படிங்கிறதுனால வந்து அந்த 360 போட்டு இதுவரைக்கும் பிரம்மாவுக்கு வந்து 50 இயர்ஸ் ஆயிட்டதுனால இன்டூ 50ஆல மல்டிப்ளை பண்ணி 155.52 ட்ரில்லியன் இயர்ஸ் பாதி முடிஞ்சிடுச்சு. அதாவது 311.04 பாத்தீங்கன்னா டிவைட் பை 2 போட்டீங்கன்னாக்கா அத்தனை அதுல வந்து என்ன வருதோ அதுதான் இந்த மல்டிப்ளிகேஷன். ஸோ 6 மன்வந்திரங்கள் வந்து கடந்து விட்டது இல்லையா. இப்ப நமக்கு வந்து 7வது மன்வந்திரம்ல இருக்கோம் நம்ம வந்து. ஸோ 6 இன்ட்டு நம்ம யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா கலியுகத்தினுடைய இது டோட்டல் என்டையர் 4 யுகங்களும் சேர்த்து 10ஆல் மல்டிப்ளை பண்ணிட்டு ஒரு 1000 யுகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது இன்ட்டு 1000 டிவைடட் பை 14 போட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு மன்வந்திரத்தினுடைய டியூரேஷன் எவ்வளோ அப்படிங்கிறதுக்கான கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த இது. அதாவது 1850.42 மில்லியன் இயர்ஸ் வந்து ஒரு மன்வந்திரனுடைய
டியூரேஷன் ஆக்சுவலி. ஸோ 4 யுகங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி 27 திவ்ய யுகங்கள் வந்து முடிஞ்சிடுச்சு. இப்ப 28வது திவ்ய யுகம் நடந்துட்டு இருக்கு ஆக்சுவலி இந்த 4 யுகத்திலேயே. ஸோ அதனால்தான் 27 இன்ட்டு ஒரு கலியுகத்தினுடைய இன்ட்டு இந்த டோட்டல் எல்லா யுகங்களினுடைய டியூரேஷன் போட்டு ஸோ இத்தனை ஆண்டுகள் வந்து கால்குலேஷன். ஸோ ஆல்ரெடி 9 யுகங்கள் முடிந்து விட்டது இல்லையா, அதுதான் 3.88 மில்லியன் இயர்ஸ் ஆயிடுச்சு. கலியுகத்துல இதுவரை கடந்து போன காலம் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண பரமாத்மா சென்ற பிறகு கலிகாலம் வந்து ஸ்டார்ட் ஆகுது ஆக்சுவலி. அவர் துவாரகை விட்டு வைகுண்டத்துக்கு சென்ற பிறகு பாத்தீங்கன்னாக்கா ஸோ அந்த காலத்துல இருந்து பாண்டவர்களும் அதுக்கப்புறம் அவங்க கூட இல்லை, தே ஆல்சோ லெஃப்ட். ஸோ அதாவது 5000 ஆண்டுகள் வந்து முடிஞ்சிருக்கு ஆக்சுவலி. பிரம்மாவுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 50 இயர்ஸ் முடிஞ்சிடுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த +0.19 இது ஒரு கால்குலேஷன் வர்றது ஆக்சுவலி. அதாவது பேஸ்ட் ஆன் த இந்த சத்தியயுகத்தினுடைய இதுவும் சத்தியயுகம் துவாபர யுகம் அதுக்கப்புறம் வந்து கலியுகம் இதனுடைய மல்டிப்ளிகேஷன் வச்சு ஒரு கால்குலேஷன் வருது. இது கால்குலேஷன் நான் என்னன்னு நாளைக்கு சொல்றேன். இது வந்து 0.197 மட்டும். ஸோ இத்தனை வந்து பார்த்தீங்கன்னா அதை ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இத்தனை ட்ரில்லியன் இயர்ஸ் வந்து வாழ்க்கை அவருடையது வந்து ஆல்ரெடி முடிந்து இருக்கின்றது பிரம்மாவுடையது. மனுவனுடைய ஆயுள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 யுகங்களில் பார்த்தீங்கன்னாக்கா 27 சுழற்சிகள் முடிஞ்சிடுச்சு. அதாவது 28 திவ்ய யுகாஸ் வந்து முடிஞ்சிடுது. ஸோ இன்னும் பெண்டிங் இருக்கிறது 71ல 27 போச்சுனாக்கா அது எத்தனை முடிஞ்சிருக்கோ அதை மட்டும் தான் அவங்க கால்குலேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சத்திய திரேதா மற்றும் துவாபரது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி இது கால்குலேஷன் பண்ணியிருக்கிறது தான் 3.88. கலியுகத்தில் எதுவரை கடந்து போன காலமும் ஆல்ரெடி சொல்லியிருக்கு. ஸோ மனுவனுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆல்ரெடி முடிஞ்சிருக்கிறது எத்தனை இருக்குன்னாக்கா 116 இந்த இது பிளஸ் இந்த சத்திய துவாபர யுகத்தினுடைய அந்த டோட்டல் டியூரேஷன், அதுக்கப்புறம் வந்து கலியுகத்தை வந்து இத்தனை இயர்ஸ் இது வந்து மில்லியன்ஸ்ல இருக்கிறதுனால வந்து அதனாலதான் 0.00517 அந்த அத்தனை இதுவும் ஆட் பண்ணும்பொழுது 120.53 மில்லியன் இயர்ஸ் மனுனுடைய வாழ்க்கை. ஸோ மனு பிறப்பதற்கு முன்பே பகவத்கீதை சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு வந்து பகவான் அதனை உபதேசித்தார். இதன்படி தோராயமாக கீதை இந்த பிரபஞ்சத்தில் பேசப்பட்ட காலம் நம்மளால் கணக்கிட முடிகின்றது. ஃபர்ஸ்ட் இந்த கால்குலேஷன் எல்லாம் எதுக்குனாக்க பகவத்கீதை எப்பொழுது பேசப்பட்டது 120 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து இந்த கீதை வந்து எடுத்துரைக்கப்பட்டது. யாருக்கு? விவஸ்வான், சூரிய கடவுளான விவஸ்வானுக்கு. கீதை இந்த பூமியில் வந்த காலம் பாத்தீங்கன்னாக்கா வரலாற்றுல பாத்தீங்கன்னாக்கா திரேத யுகத்துல ஆரம்பத்துல பகவானுடைய உறவு பற்றி இந்த விஞ்ஞானம் விவசாயால் மனுவிற்கு வழங்கப்பட்டது. மனித குலத்தின் தந்தையான மனு தனது மகன் பூலோகத்தின் மன்னனுமான ஸ்ரீராமர் அவதரித்த ரகுவம்சத்துல வந்த முன்னோடியான நண்பர் மன்னர் வந்து இக்ஷ்வாகு அவனுடைய தாத்தாவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய தாத்தாவுக்கு இந்த யோக விஞ்ஞானத்தை விவரித்தார். எனவே மனித சமுதாயத்தில் இக்ஷ்வாகுவின் காலத்திலிருந்தே பகவத்கீதை இருந்து வந்துள்ளது. ஸோ மீண்டும் இந்த இது எல்லாமே கால்குலேஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். ஸோ 4,32,000 ஆண்டுகள் இன்ட்டு 2 8 லட்சம் வரும். அதே மாதிரி 4,32,000 இன்ட்டு 3 மடங்கு போனாக்கா 12,96,000 அது வரும். அதுக்கப்புறம் 4,32,000 நீங்க 4 மல்டிப்ளை பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா 17,28,000 அதாவது 1000 இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது கிருத்த யுகம் சத்தியுகம் என்பது ஒன்றுதான். ஸோ இப்போ வந்து திரேதா துவாபரயுகம் நீங்க ஆட் பண்ணும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா திரேதா யுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது இக்ஷ்வாகு மன்னன் வந்து பாத்தீங்கன்னாக்கா திரேதா யுகத்துல தான் வந்தார் ஆக்சுவலி. ஸோ அதனால வந்து ராமருடைய தாத்தா வந்து இருக்கும் பொழுது வந்து இக்ஷ்வாகு மன்னர் வந்து திரேதா யுகம். அதனால இது கலியுகத்தினுடைய 3 மடங்கு, இது இந்த துவாபர யுகம் கலியுகத்தினுடைய 2 மடங்கு. 2 + 3 வந்து ஆட் பண்ணும்போது 5. அதனால்தான் கலியுகத்தை வந்து நம்ம வந்து 5ஆல வந்து பெருக்கும் பொழுது இத்தனை வருடங்கள். அதாவது மீண்டும் இந்த மனித குல இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 200 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா கீதை வந்த பூமியில் வந்த காலம் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி பிரம்மாவுடைய ஒரு நொடி பாத்தீங்கன்னாக்கா 1,00,000 வருடங்கள் ஆகின்றது ஆக்சுவலி. பிரம்மாவுடைய ஒரு நிமிடம் இன்டூ 60ஆல மல்டிப்ளை பண்ணும் பொழுது அதனுடைய மல்டிப்ளிகேஷன் 1 மணி நேரம் இன்னும் ஒரு வாட்டி 60ஆல நீங்க வந்து மல்டிப்ளை பண்ணணும். பிரம்மாவுடைய ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு வருடங்கள் அப்படின்ட்டு வந்து நம்ம நார்மலான கால்குலேஷன்ஸ் தான் இது. ஸோ இப்போ வந்து நம்ம 7th அதாவது 6, 7, 8 குருமூர்த்தி பிரபு வாசிக்கிறேலா நீவோ? அஜோ அபி சன்யா நவ்யாத்மா பூதா நாமிஷத்
வரோ அபிஷன் பிரகிருதிம் ஸ்வாமதிஷ்டாய சம்பவாம் யாத்மமாயய. அதாவது இந்த ஸ்லோகம் நம்ம கண்டிப்பா மெமரியில வச்சுக்க வேண்டியது. பகவானே இங்க சொல்றார், நான் பிறப்பற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் பூமியில வந்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா இறங்கி டிசன்ஸ் இம்செல்ஃப் தான் எல்லா இடத்துலயுமே சொல்லுவாங்க, அனாதியானவர். சோ அவர் வந்து எப்பொழுதுமே வந்து பிறப்பற்றவர், இறப்பற்றவர், அப்படிப்பட்ட ஒரு தன்மை. நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், ஏன்னா அது எப்பொழுதுமே நித்தியமானது. உடலும் ஆன்மா பரமாத்மா ஸ்வரூபமும் எப்பொழுதுமே அழிவற்ற தன்மை. உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனைத்து உயிர்கள் இந்த உலகத்துல 84 லட்சம் உயிர்வாழிகள் இருக்கின்றது. கிருமியிலிருந்து, புழு பூச்சிலிருந்து, அதுக்கப்புறம் விலங்குகள்ல இருந்து, மரம் செடி கொடிகள்ல இருந்து அத்தனை விதமான உயிர்வாழிகள் இந்த உலகத்துல இருக்கு. நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நான் இப்படியெல்லாம் இருந்தாலும் எப்பொழுதெல்லாம் பகவான் தோன்றுகின்றார் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் தான் இந்த ஸ்லோகம். ஆக்சுவலி யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரதஹ அபியுத்தானந்த அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யஹம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்பெல்லாம் தோன்றுவார், எவ்வாறு தோன்றுகின்றார் என்பதையும் சொல்லிட்டார் அவர் வந்து. ஆனா எப்பொழுது தோன்றுவார் என்பதற்கான இந்த ஸ்லோகம். எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகின்றேன் அப்படின்ட்டு சொல்றார். எப்பெல்லாம் தோன்றார்ன்றதுக்கான ஒரு இதுவும் விளக்கம், ஒரு ஸ்லோகத்தையும் கொடுத்தார். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. எதுக்காக தோன்றுகின்றார், அவ்வாறு அவர் வரக்கூடிய அந்த சமயம் எதுக்காக இந்த உலகத்திற்கு அவர் இறங்கி வருகின்றார் அப்படிங்கிறதுக்கான காரணம். ஸோ பேசிக்கலி பக்தர்களை ரட்சிப்பதுதான் மெயின் இலக்கு. ஸோ டிவோட்டிஸ் அவங்கள வந்து எப்பவுமே ரெஸ்கியூ பண்ணுவார் அவர் வந்து. அவ்வாறு பக்தர்களை ரட்சிக்கும் பொழுது அதர்மத்தை அவர் வந்து அழித்து தர்மத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலைநிறுத்துவதற்காகவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா யுகந்தோறும் அவர் தோன்றுகின்றார். சோ பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நான் யுகந்தோறும் தோன்றுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஜன்ம கர்ம சத்மே திவ்யமேவம் யோவேத்தி தத்வதஹ த்வக்த்வா தேகம் புனர்ஜென்ம நைதி மாமேதி மாமே திஷோ அர்ஜுனா. அதாவது எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பது எவன் ஒருவன் அறிகின்றானோ, அதாவது பாத்தீங்கன்னா தெய்வீக தன்மை வாய்ந்தது. அவருடைய தோற்றமும் அவருடைய செயல்களும் அனைத்துமே தெய்வீக தன்மை வாய்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை யார் ஒருவர் புரிந்து கொள்கின்றார்களோ அவை அனைத்தும் வந்து தெய்வீக தன்மை வாய்ந்தது. பகவானுடைய செயல்களும் அவர்களுடைய ஆற்றலும் அவருடைய ரூபமும் வந்து தெய்வீகமானது அப்படிங்கிற அந்த ஞானத்தை யார் ஒருவர் புரிந்து கொள்கின்றார்களோ அவன் இந்த உடலை விட்ட பிறகு, அதாவது இந்த ஜட உடலை விட்ட பிறகு மீண்டும் இந்த பௌதீக உலகில் பிறவி எடுப்பதில்லை. ஆனால் அந்த அளவுக்கு உணரணும்னாக்கா கண்டிப்பா அவர்கள் வந்து பக்தியில வந்து ஈடுபட்டு இருக்க வேண்டும். அதை வந்து சாமானியமா வந்து எஸ் இப்ப இந்த ஸ்லோகன் சொன்னதுனால எஸ் நான் அக்செப்ட் பண்ணிக்கினேன் அப்படிங்கிற இது கிடையாது. உணரணும், உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய தன்மைக்கு நாம வந்து செல்லணும். நமக்கு அந்த சமர்ப்பணமும் இருக்கணும், பகவான் கிட்ட சரணாகதி என்ற அந்த தன்மையும் இருக்கணும், மனதளவுல இருக்கணும். அர்ஜுனா இதுவே எனது அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான், அதாவது வைகுண்டத்தை அடைகின்றான் அப்படிங்கிற அந்த உத்தரவாதத்தையும் இந்த 4.9 ஸ்லோகத்துல வந்து பகவான் வந்து சொல்லியிருக்காரு. சோ நமக்கு பகவானுடைய உடலும் ஆன்ம ரூபமும் பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானது, எப்பொழுதுமே நிலைத்திருப்பது. ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உடல் எப்பொழுதுமே நித்தியமற்றது, ஆன்ம ரூபம் மட்டுமே நித்தியமானது. இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்தூல சரீரம் இந்த லெஃப்ட்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த பஞ்சபூதங்களாலான இந்த சரீரம் வந்து எப்பொழுதுமே அழியக்கூடியதுதான். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, வாயு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல் வந்து பூமியோட சம்பந்தப்படுத்துகின்றோம். இதுல ஜலமாக ஓடக்கூடிய ரத்தத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நீருக்கு ஒப்பிடுகின்றோம். சுவாசம் என்பது வாயுக்கு ஒப்பிடுகின்றோம். அதுல வரக்கூடிய அக்னியினுடைய இது வெளி சுவாசம் விடும்போது எக்ஸேல் பண்ணும்பொழுதும் சரி, வயிற்றுல வந்து உணவு செரிக்கும் பொழுதும் ஏற்படக்கூடிய அந்த அக்னியினுடைய இது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து பாத்தீங்கன்னா அக்னி ஸ்வரூபம் அப்படின்னு சொல்றோம். அதுக்கப்புறம் இந்த உடல்ல வெற்றிடம் என்று இருந்தால் அது ஆகாயத்துக்கு வந்து கம்பேர் பண்றோம். இதுதான் வந்து
கிராஸ் பாடின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, அது வந்து ஸ்தூல சரீரம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னாக்கா சூக்ஷ்ம சரீரம். இதுதான் வந்து அந்த ஆன்மாவோட வந்து ஒட்டிண்டு இருக்கிறது இந்த சூக்ஷ்ம சரீரம். அது எதனால் ஆனதுன்னாக்கா இந்த மனது, அதுக்கப்புறம் அகங்காரம் மற்றும் புத்தி, இது மூன்றினுடைய கலவைதான் அந்த சூக்ஷ்ம சரீரம். இங்கிலீஷ்ல வந்து ஷட்டில் பாடி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம அதை. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆன்மாவோட வந்து ஒட்டிண்டு தான் இருக்கும். இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது இந்த சூக்ஷ்ம சரீரமும் அந்த ஆன்மாவோட வெளியே போகும். அதனாலதான் நம்மளுடைய கணக்கு வழக்கு எல்லாமே சரி, நம்மளுடைய உணர்வுகள் என்ன பெண்டிங் இருந்ததோ அது அனைத்துமே நம்ம வந்து இன்னொரு ஜென்மத்துக்கு வரும்பொழுது அது வந்து என்னவா நம்ம என்ன நினைச்சிருந்தோமோ அதனுடைய அந்த ரூபமாகவே நாம அடுத்த ஜென்மத்துல கண்டிப்பாக வருகின்றோம். எக்ஸாம்பிள் நேத்து நான் சொன்னேன், நம்ம பரத மகாராஜா வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே சதா சர்வ காலம் யஜ்ஞங்கள் செய்யும் பொழுதுக்கும் அந்த மான் மேலேயே வந்து ஈடுபாடு இருந்ததால் அவருக்கு அடுத்த ஜென்மம் மானாக தான் அவர் பிறந்தார். இது பாகவதத்துல இருக்கு, இதனுடைய ரெஃபரன்சஸ். நீங்க பாகவதம் படிச்சீங்கன்னாக்கா சொல்லுவாங்க. இந்த 3 குணங்களோட இங்க பாத்தீங்கன்னாக்கா நாம எல்லாருமே வந்து பப்பெட்ஸ் தான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பப்பட் ஷோ பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது பொம்மலாட்டம், அதுல அந்த பொம்மைகளா இருப்பது எல்லாமே நாம தான். இந்த 3 குணங்கள் வந்து நம்மள வந்து இந்த பொம்மலாட்டத்துல வந்து ஆட்டிக்கிட்டே இருக்கும். சத்வம், ரஜஸ், தமஸ். இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. வீதரா பய குரோதோ மண்மயா மாமு பாஷிதா பகவோ ஞானாத் பசா பூதா மத் பாவமாகதா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பயம், அதுக்கப்புறம் கோபம், பற்றுதல், இந்த மூன்றுமே பாத்தீங்கன்னாக்கா டிசையர். அதாவது பற்றுதல் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஒரு இது மேல வந்து பற்று வைக்கிறது, ஆசை வைப்பது. அதுக்கப்புறம் வந்து பயம், அதாவது பேசிக்கலி ரஜோகுணத்தினுடைய இது எல்லாமே, இது மூணுமே இவற்றிலிருந்து விடுபட்டு நம்ம வந்து இந்த ரஜோகுணத்துல வந்து கண்டிப்பாக இருக்கவே கூடாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாவங்கள் தான் நமக்கு வந்து சேரும். சோ ரஜோகுணமும் தமஸ் குணமும் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணம் அட்லீஸ்ட் திரும்பி இந்த உலகத்துக்கு வரக்கூடிய மனித ரூபத்துக்கு வரதுக்கான சான்சஸ் உண்டு. ஆனா தமஸ் குணம் விலங்கு இனத்துலதான் நம்ம வந்து தள்ளப்படுவோம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முழுவதும் எண்ணில் லயித்து அது எல்லாத்தையுமே விட்டுறணும். இந்த மூன்றுமே பயம், பற்றுதல், கோபம், இத மூணுமே நம்ம வந்து விட்டுறணும். எண்ணில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள், அதாவது பகவானிடம் யார் ஒருவர் சமர்ப்பணத்தை செய்கின்றார்களோ, நம்ம எப்படி சமர்ப்பணம் செய்யணுமோ அதற்கேற்றாற் போல பலன்களும் பகவான் கொடுப்பார். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம அவருக்கு சேவை செய்யணும்னு போனா பகவானே நமக்கு வந்து இறங்கி வந்துருவார், நமக்கு வந்து அருள் புரியறதுக்கு. அந்த அளவுக்கு கருணாமூர்த்தி அவர் ஆக்சுவலி. சோ தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆகின்றனர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு பக்தி பூர்வமான ஒரு அவருடைய அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து எக்ஸ்பிரஸ் பண்றாரு இங்க வந்து. ஏ யதா மாம் பிரபத்யந்தே தாமசத்யைவ பஜாம்யஹம் மம வர்த்தமானு வர்த்தந்தே மனுஷ்ய பார்த்த சர்வசக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்னிடம் சரணடைந்ததற்கு ஏற்றாற் போல நான் அனைவருக்கும் பலனளிக்கின்றேன். அதாவது பாதி நம்பி பாதி நம்பாம போனாக்கா அதற்கேற்ற பலன், முழுமையாக பகவான் தான் எல்லா வழியும் காட்டுவார் அப்படின்னு அவர் பாதங்களை சரணடைந்ததற்கு அதற்கேற்ற பலன், பக்தியில வந்து யார் ஒருவர் மேன்மையாக முன்னேறி செல்கின்றார்களோ அதற்கேற்ற பலன்கள். யாரும் கேட்க வேண்டியதே இல்லை அவர்கிட்ட. நம்ம எதையுமே கடவுள்கிட்ட கேட்கவே வேண்டாம். நமக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பா கொடுப்பார். ஆனா நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு, பக்தி மட்டும்தான் செய்யணும். எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியையே பின்பற்றுகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது நாம அதாவது பகவான் நமக்கு இவ்வளவு செய்யும்பொழுது, இவ்வளவு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக நாமளும் அதே மாதிரிதான் ரெசிப்ரோகேட் பண்ண ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா, திரும்பவும். ஸோ நெக்ஸ்ட், காங்க்ஷந்த கர்மானாம் சித்திம் யஜந்த இஹ தேவதா க்ஷிப்ரம ஹி மானுஷே லோகே சித்திர் பிரபவதி கர்மஜா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பலன் தரும் செயல்களில் வெற்றியை பெருமும் இவ்வுலக மனிதர்கள். அதாவது நாம எல்லாருமே வந்து பௌதிக உலகத்துல சார்ந்தவங்க, நம்மள எல்லாருமே அட்மினிஸ்டர் பண்ணக்கூடிய தேவர்களும் உண்டு. சோ நமக்கு வந்து சில பலன் தரும் செயல்கள் எல்லாம் வேணும்னாக்கா நாமளும் தேவர்களை வழிபடுகின்றோம். உண்மையிலே தேவர்களுக்கெல்லாம் தேவர் பரமபுருஷ பகவான். சோ பலன்கள் நம்ம அவர்களுக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு ஆஸ்டாரிட்டிஸ், பூஜை புனஸ்காரங்களும் இன்டைரக்டா அது பகவானுக்கு தான் போய் சேர்கின்றது. அதே மாதிரி அவர்கள் மனம் மகிழ்ந்து நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த பலன்கள் அனைத்தும் அது எல்லாமே டெம்பரரி தான்.
சோ அந்த பலன்கள் அனைத்தும் கூட பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிட்ட இருந்தா இன்டைரக்டா நமக்கு வர்றது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ பலன் தரும் செயல்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்பெக்டேஷன் ஓட நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும், வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் நாம் எல்லாத்துலயுமே வந்து அதாவது பாத்தீங்கன்னா அவுட் பர்ஃபார்மன்ஸ் அதுதான் நமக்கு தேவை இல்லையா? எஸ், நான் தான் இதை முடிச்சேன், இதுதான் நான் இதை வந்து நான் பண்ணிதான் ஆகணும்னு நினைச்சு செய்யறோம் பாருங்க, அது தேவர்களை வழிபடுகின்றார்கள். இவ்வுலகில் இத்தகு செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மைதான். ஏன்னா தேவர்கள் எல்லாருமே அவங்களுக்கும் அந்த பௌதிக உலகனுடைய அந்த மாயையினுடைய இது வந்து அவங்களுக்கும் உண்டு, தேவர்களுக்கும். சோ அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா மனம் மகிழ்ந்த உடனே நமக்கும் வந்து ரட்சணை என்பது கொடுத்து விடுகிறார்கள். சோ இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டிம் குர் குண கர்மா விபாக் கஷக தஷ்ய கர்த்தாரமபி மாம் வித்யார்த் கர்ம கர்த்தாரமவ்யயம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா 3 விதமான இயற்கை குணங்கள், அதாவது பாத்தீங்கன்னா குணகர்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 3 விதமான குணங்களுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய கர்மங்கள் உண்டு. சாதுர் வர்ணியம்னாக்கா 4 விதமான, பகவானுடைய இதுல பாத்தீங்கன்னாக்கா 4 விதமான வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் கூட 4 விதமான சமுதாய பிரிவினை வந்து பகவான் வந்து படைத்தார். சோ 3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப, செயல் என்பது ஜாப், ப்ரொஃபஷன் ஆக்சுவலி. சோ ஏற்ற மனித சமுதாயத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்கார். இதுல எந்த பிறப்பு பேஸ்டு எதுவுமே கிடையாது. ஆனா இந்த 4 பிரிவுகளை வந்து பகவான் தான் படைத்தார். இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும், அதாவது அவரே தான் படைத்தாரு, மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். அவர் இந்த பௌதிக உலக செயல்கள்ல அவருக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. நாம தான் இந்த குணங்களோட, அதாவது ஜீவாத்மாக்களுக்கு தான் இந்த இது. அவர் வந்து பரமாத்மா, நம்மளை படைத்தவரே அவர் தான். அவருக்கும் இந்த பௌதிக செயல்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இம்முறையில் அவர் தான் எல்லாத்தையுமே படைச்சார். நாம எல்லாமே ஒரு சிஸ்டம் ஃபாலோ பண்ணின்னு போகணுன்றதுக்காக தான் அந்த சிஸ்டத்தை வந்து படைத்தவர் அவர் தான். ஆனா அதுக்கு அவருக்கு கட்டுப்பாடு கிடையாது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்ம பலே சுப்ருஹா இதிமாம் யோ அபிஜானாதி கர்மா அபிரான் ச பத்யதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்னை பாதிக்கக்கூடிய செயல், பகவான் நமாம் மாம் என்றால் என்னை என்பது அர்த்தம் இல்லை. கர்மாணி அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆக்ஷன்ஸ், அதாவது கர்மம் என்பது செயல்கள். லிம்பந்தி பாதிக்கப்படக்கூடிய செயல்கள் எனக்கு எதுவுமே கிடையாது. இந்த உலகத்துல வந்து பகவானுக்கு பௌதிக உலகத்துல அவருக்குன்னு பாதிக்கப்படக்கூடிய செயல்கள் எதுவுமே கிடையாது. செயல்களின் பலன்களை நான் விரும்புவவனே இல்லை. ஏன்னா he is the highest of the renouncing. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் என்ற வார்த்தைக்கு 6 விளக்கங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அனைத்து துறவும், அனைத்து செல்வமும், அனைத்து அழகும், அனைத்து புகழ், அதுக்கப்புறம் வந்து அனைத்து வலிமை, அதுக்கப்புறம் அனைத்து துறவம், இது எல்லாத்துலயுமே ஹையஸ்ட் அவர் தான் அப்படிங்கிறது வந்து நம்ம 2nd சாப்டர்லயே படிச்சிருக்கோம். சோ அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு விருப்பம் என்பது இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் எதுவுமே கிடையாது அவருக்கு வந்து ஆக்சுவலி. சோ நாம பக்தி செஞ்சா நமக்கு வந்து கருணை புரிவார், அது ஒண்ணுதான் அவருடைய இது. சோ செயல்களின் பலன்களை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றி உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளில் பந்தப்படுவதில்லை. இந்த ஞானத்தை யார் ஒருவர் புரிந்து கொள்கிறாரோ அவரும் பாத்தீங்கன்னாக்கா நிஷ்காம கர்ம யோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா he will get elevated ஆக்சுவலி. ஏன்னா இந்த ஆழ்நிலையான இந்த பழம்பெரும் விஞ்ஞானத்தை பற்றிய அந்த ஞானத்தை அவர்கள் வந்து கண்டிப்பாக ஏற்று இருப்பார்கள். அதனாலதான் பகவானே இப்படிதான், அவரை ஃபாலோ பண்ணும் பொழுது நாமளும் அதே வழியில தான் செல்வோம். நாம யாருக்கு சரணடைகின்றோமோ அவராகவே நாம் மாறிவிடுவோம். இது கண்டிப்பாக நீங்க எல்லாருமே ரியலைஸ் பண்ணலாம். நீங்க உங்களுடைய சுபாவம் எப்படி இருக்குன்றது வந்து நீங்க யாருக்கு சரணாகதி அடைஞ்சிருக்கீங்களோ அவங்களுடைய சுபாவம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இது மனிதனுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் கர்ணன் பாத்தீங்கன்னாக்கா அவன் ஒரு தர்மத்தை அறிந்தவனாக இருந்தாலும் அவன் செஞ்சோற்று கடனுக்காக பாத்தீங்கன்னாக்கா துரியோதனனுக்கு சமர்ப்பணம் செய்தான். அதனாலதான் அவன் வந்து அதாவது திரௌபதியினுடைய அந்த துயிலிரியும் அந்த சபையில இருக்கும் பொழுது கூட அவன் வந்து திரௌபதியை வந்து அவதூறு வார்த்தைகளை அவன் பேசினான். சோ அதாவது நாம யாருக்கு சமர்ப்பணம் ஆகின்றோமோ அவராகவே நாம் மாறிவிடுவோம். இது நாம வந்து நாமளே எவாலுவேஷன் பண்ணிக்கணும். கர்மண்யோ அவ்ய போக்தவ்யம் ச விகர்மணஹ அகர்மண்யஸ்ய போக்தவ்யம் கஹனா கர்மனோ கதிஹி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களினுடைய இன்டென்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக நமக்கு உண்மையான இன்டென்ஷன்ஸ் நமக்கு புரிஞ்சுக்கிறது வந்து கம்மி தான்.
எனவே கர்மா என்பது செயல். என் கர்மம் என்பது என்ன? விகர்மா என்பது பாத்தீங்கன்னாக்கா தடை செய்யப்பட்ட செயல். அதாவது அதர்மம் என்பதுதான் விகர்மா. ஒருவர் வந்து அதர்மங்களை புரிந்தால் he is called as an விகர்மி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்புறம் அகர்மா என்பது பாத்தீங்கன்னாக்கா அதாவது யார் ஒருவர் நிஷ்காம கர்ம யோகத்துல, அதாவது பக்தி யோகத்துல யார் ஒருவர் தன் செயல்களை செயல்கின்றார்களோ அவர்கள் எல்லாமே அகர்மீஸ் அப்படின்ற பெயர். சோ நாம் நார்மலா இருக்கக்கூடிய நாம் எல்லாருமே வந்து கர்மம், நார்மலா எந்த ஒரு கேட்டகரியும் கிடையாது. நம்ம என்ன நம்மளுடைய நம்மளுடைய கடமைகள் என்னவோ அது நம்ம செஞ்சுட்டு போகிறோம். அது தட் இஸ் கால்ட் அஸ் கர்மம். சோ கர்மா என்பது என்ன, விகர்மா என்றால் என்ன, அகர்மா என்றால் என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். சோ இப்ப பாத்தீங்கன்னாக்கா விகர்மா அவங்களை பற்றியான அவங்களுடைய சுபாவத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள். சோ இவங்க வேத கல்வியில எல்லாம் எதுவுமே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது அப்படின்னு நம்ப கூட மாட்டாங்க. கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் ஜென்மம் கண்டிப்பாக அனிமல் தான் இவங்க. ஆன்மீகவாதிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இவங்களை வந்து they will ignore. ஸோ ஆன்மீகமான இருக்கக்கூடியவர்கள் வந்து இவங்களை வந்து தூரமா தான் ஒதுக்கி வைப்பாங்க. எடுத்த பிறவி நோக்கம் தோல்வி. அதாவது இருக்கிறதுலே உன்னதமான பிறவி மனித பிறவி. இந்த மனித பிறவியினுடைய நோக்கமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வேஸ்ட் ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஏன்னா அடுத்த பிறவி அவங்க கண்டிப்பாக மனிதனாக பிறப்பதற்கான வாய்ப்பே இல்லை. மிருக இனத்திற்கு செல்கிறார்கள். நெக்ஸ்ட் கர்மவாதி. பக்தி இருக்கும் அவங்களுக்கு, வேதங்களை பின்பற்றுவார்கள், கண்டிப்பாக வந்து வேதங்களை ஃபாலோ பண்ணுவார்கள். ஸ்வர்க்கம் அல்லது உபதேவர்களின் உலகை அடைவார்கள். ஏன்னா அவர்கள் தேவர்களை வணங்குவார்கள். மெஜாரிட்டியா வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்மவாதிகள் வந்து தேவர்களை, யஜ்ஞங்கள் எல்லாமே அவங்களுக்கு சமர்ப்பணம். ஆனா உண்மையிலே அந்த அவிர்வாகம் வந்து பகவான் மகாவிஷ்ணுக்கு தான் சேர்க்கின்றது அப்படின்னு நேத்து நம்ம படிச்சோம். சோ நம்ம எந்த தேவதைக்கு நம்ம வந்து யஜ்ஞம் வளர்த்தாலும் அந்த அவிர்வாகம் வந்து அவருக்கு தான் போய் சேரும். எந்த ஒரு பூஜை புனஸ்காரங்களுடைய இறுதி அந்த இது வந்து அவருக்கு தான் சேரும் என்பதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இறுதியில் ஜட உலகத்தில் திரும்பவும் பிறவி. அதாவது இவங்க சொர்க்கத்துக்கோ இல்ல பிரம்மலோகத்துக்கோ எந்த தேவதை வணங்குகிறார்களோ அந்த லோகத்திற்கு சென்று மீண்டும் அந்த புண்ணிய காலம் முடிந்த பிறகு மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வருவார்கள். பேசிக்கலி இது வந்து சகாம கர்ம யோகிஸ் அவங்களுடைய இது வந்து இதுலதான் வரும். நெக்ஸ்ட் வந்து ஞானி அகர்மா. ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பார்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம ரூபத்தை இவர்கள் வந்து உணர்ந்திருப்பார்கள். அதாவது பிரம்மம் அந்த நிலையை இவர்கள் கண்டிருப்பார்கள். பயன் உலகின், அதாவது இந்த பௌதிக உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். சோ நாம செய்யக்கூடிய செயல்களுடைய விளைவுகள் நம்மளை பந்தப்படுத்தும் அப்படிங்கிற அந்த ஞானம் அவர்களுக்கு உண்டு. சோ அவ்வாறு பந்தப்படும் பொழுது மீண்டும் இந்த உலகத்தில் மறுபிறவி என்பது நமக்கு உண்டு என்பதை அந்த ஞானத்தை அவர்கள் புரிந்திருப்பார்கள். சோ அதனால அவங்க வந்து எந்த ஒரு பலன் மேலும் பற்றற்று தான் அவங்க வந்து அவர்களுடைய செயல்கள் இருக்கும். பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். பக்தி சேவையில தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வார்கள். கர்மயா பக்ஷ்யேதக கர்மணி ஷா கர்மயக சா புத்தி மான் மனுஷ்யேஷு ஷா யுக்த கிருதர்ஷ கர்ம கிருதுக. அதாவது கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான். அதாவது ஞானி ஆகின்றான். அதாவது இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்ஸ் தான் நம்ம கொடுக்கணும். அதாவது நீங்க எல்லாரும் இப்ப உட்காந்து சைலண்ட் ஐடியலா உட்காந்துருக்கீங்க. அதாவது பாத்தீங்கன்னாக்கா செயலற்ற தன்மையில உட்காந்துருக்கீங்க. ஆனா உங்களுடைய மனது இந்த ப்ரோக்ராம்ல வந்து ஈடுபட்டு கேட்டுன்னு இருக்கு. ஸோ செயல் புரிந்து கொண்டிருக்கின்றது. இது எக்ஸாம்பிள் ஆக்சுவலி. ஸோ எப்படி கோரிலேட் பண்ணணும்ன்றது. இன்னொன்னு அது பக்தியில இருக்கக்கூடிய செயல்களை தான் நம்ம வந்து மேப்பிங் பண்ணணும். ஸோ செயலற்ற தன்மையில வந்து செயலின், அதாவது செயல்படுதல். ஸோ பகவான் கூட பாத்தீங்கன்னாக்கா பார்க்கடல்ல படுத்துட்டு இருக்கார். ஆனா நம்மளை சுத்தியும் இருக்கார். ஸோ எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கார். அவர் எல்லா வேலையிலுமே ஈடுபட்டு இருக்கார். ஸோ அதாவது அகர்மால வந்து கர்மம் அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிள் அதுதான். ஸோ நாம வந்து இது தெரிஞ்சுக்கணும். கர்மாவில் அகர்மாவையும், அதாவது செயலின்மையில் செயல் மற்றும் செயலில் செயலின்மை, அதுதான் நம்ம தெரிஞ்சு. காண்பவனே மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான். எல்லாவித செயல்களிலும் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் என்னன்னாக்கா, நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து நாம பகவானுக்கென்று செய்யும் பொழுது நாம உண்மையிலே எதுவுமே செய்வதில்லை, இந்த ஆத்மா எதுவுமே செய்வதில்லை என்பதை ஞானத்தை அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். ஸோ அது எப்படின்னாக்கா செயலில் செயலின்மையை காட்டுகின்றது, எடுத்துக்காட்டு. இதெல்லாமே நம்ம வந்து அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் நம்ம வந்து போட்டுக்கணும். ஆக்சுவலி தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்யேன சேவையக உபதேஷ்யந்தி தே ஞானம் ஞானி நாஸ்தத்வத
தர்ஷினக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா, ஸோ நாம வந்து ஒரு ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய்ய வேண்டும் எப்பொழுதுமே. ஸோ நமக்கு வந்து ஒரு குரு இல்லைன்னாக்கா குரு மார்க்கத்திற்கு நாம போய் அவருடைய வழிநடத்தல்ல நம்ம வந்து இந்த இதுல வந்து நம்ம போகணும், பக்தி மார்க்கத்துல போகணும் அப்படின்ற அந்த இது நமக்கு வரணும். ஸோ அவரிடம் இருந்து கேள்விகள் கேட்க, எப்படி கேள்வி கேட்க வேண்டும், அவருக்கு பணிவிடை செய்து பாத்தீங்கன்னாக்கா பணிவாக அவரிடம் கேள்விகள் கேட்க வேண்டும். ஏனென்றால் உண்மையை கண்டவர் அவர் ஒருவரால தான் நமக்கு வந்து ஞானத்தை வழங்க முடியும். இப்ப நம்ம வந்து பகவான் கிருஷ்ணர் இந்த இதுல இருந்து சொல்லியிருக்கார் அப்படிங்கறத வந்து நம்ம படிச்சுட்டு இருக்கோம், கேட்டுட்டு இருக்கோம். நான் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், இங்க வந்து ஒரு சிக்ஷா குரு. இப்ப ஸ்கூல்ல டீச்சர் எப்படியோ அதே மாதிரிதான் இந்த ஆன்மீக அறிவை கத்துண்டு உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கேன்னாக்கா இது பகவான் என் மூலியமா இங்க சொல்லிட்டு இருக்கார். ஸோ நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான். ஆனா உண்மையிலே குரு என்பவர் வந்து ஆல்ரெடி நான் அதுக்கான குவாலிஃபிகேஷன் கூட சொல்லியிருக்கேன். உள்ளதை உள்ளபடி உணர்ந்திருக்க வேண்டும், அதாவது உண்மையை கண்டவர். ஸோ பகவானை பற்றி ஞானத்தை வந்து ஏற்றிருப்பவர், அவர் புரிந்து கொண்டிருப்பவர், அதை வந்து ரியலைஸ் பண்ணவர், தான் யார் அப்படிங்கிற அந்த ஞானத்தையும் அவர்கள் ஏற்றிருப்பார்கள். ஒரு குரு பரம்பரை வாயிலாக வந்திருப்பார்கள். அதுக்கப்புறம் உபதேசம் செஞ்சாலும் அதை அவர் ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணியிருப்பார். தானும் அதை வந்து ஏற்று அடுத்தவர்களும் வந்து அதை செய்யணும்ன்ற அந்த இது வந்து எடுத்துட்டு வருவார். ஸோ இதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. கிருஷ்ண பிரபு, நீங்க போல்ஸ் போட்டுட்டீங்களா? விவஸ்வான் என்பவர் யார்? அதாவது பாத்தீங்கன்னாக்கா சந்திர பகவான், சூரிய பகவான், இந்திர பகவான், வாயு பகவான். போல் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இக்ஷ்வாகுவிற்கு பகவத்கீதை அறிவை யார் போதித்தார்? இக்ஷ்வாகு மன்னருக்கு. அதாவது சூரிய கடவுள், மனு, ஸ்ரீகிருஷ்ணர், அர்ஜுனன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீகிருஷ்ணரின் நித்தியமான வடிவம் என்ன? அதாவது பாத்தீங்கன்னா சச்சிதானந்த வடிவம், பரமாத்மாவின் வடிவம், பிரம்மாண்ட வடிவம், பிரம்ம வடிவம். ஸோ ஆல்ரெடி நான் அங்கே வந்து கிராஸ் பாடி, ஷட்டில் பாடி, அதுக்கப்புறம் ஒரு இது கொடுத்துருந்தேன் நான், ஸ்பிரிட், சச்சித் ஆனந்தம். ஸோ அதுதான் அவருடைய சொரூபம். நம்ம ஆத்மா கூட அதுதான், அந்த சொரூபம் தான். ஏன் எப்பொழுது பகவான் இந்த பொருள் உலகில் அவதரிக்கின்றார்? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவர் விரும்பும் பொழுது இந்த உலகத்திற்கு வருகின்றார். பக்தர்களை காத்து குற்றவாளிகளை நிர்மூலமாக்க, சமய கோட்பாடுகளை நிலைநாட்ட, போத் பிஎன்சி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா டு எஸ்டாப்ளிஷ் த பிரின்சிபல் ஆஃப் ரிலிஜன். ரிலிஜன் என்னன்னாக்கா தர்மம். தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகவும் பகவான் இந்த உலகத்துல வரார். அதர்மங்களை அழித்து பக்தர்களை ரட்சித்து அதுக்கப்புறம் தர்மத்தை நிலைநிறுத்தவும் இந்த உலகத்தில் அவர் இருக்கிறார்ன்னு நான் சொல்லியிருக்கேன். சமுதாய ஒழுங்கின் 4 பிரிவுகளை உருவாக்கியவர் யார்? அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனு, பிரம்மதேவன், சிவபெருமான், கிருஷ்ணர். ஸோ இந்த 2 கேள்வி வந்து ஸ்டோரியில வர்றது. ஸோ ஐ திங்க் யாருக்கு தெரியுமோ அவங்க போடலாம், இல்லைன்னா அந்த ஸ்டோரி நம்ம சொல்லலாம். அதாவது புலியிடம் இருந்து தப்பிக்க யாருடைய உக்தி சரியானது என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? சூர்தாஸ், துளசிதாஸ் இருவர் யுக்தியும் சிறந்தது. உங்கள் கருத்தில் யார் சிறந்தவர்? பகவான் ஸ்ரீ ராமரா அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரா? ராமா, கிருஷ்ணா, போத். ஓகே. ஸோ இந்த சூர்தாஸ், துளசிதாஸ், ஐ திங்க் ராதிகா அவங்க வந்திருக்காங்களா? சூர்தாஸ் என்பவர் பாத்தீங்கன்னாக்கா ஓகே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா, அப்படியே ஸ்டோரி சொல்லிட்டா மேம்? இல்ல சொல்லிடுமா? இந்த சூர்தாஸ் துளசிதாஸ் இருக்கீங்க, கொஸ்டின் இருக்கு. ஷோர் ஷோர். ஸோ ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், அப்படியே நீங்க பண்ணிட்டு இருங்க, நான் ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து என்னன்னா கதை வந்து நம்ம ஒரு வில்லேஜ்ல வந்து சூர்தாஸ், துளசிதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் இருந்தாங்க. ஸோ இங்கல என்னன்னா 2 பேருமே மிகப்பெரிய டிவோட்டிஸ். அதுல சூர்தாஸ்ன்றவர் வந்து கிருஷ்ணர் பக்தி, கிருஷ்ணர் தான் அவருக்கு எல்லாமே. ஆனா துளசிதாஸ்ன்றவர் வந்து ராமர் பக்தி. டோட்டலா ராமர் ஒண்டி தான் இம்பார்ட்டன்ட் அவருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் வந்து இவங்க 2 பேரும் ஒரு வில்லேஜ், அந்த வில்லேஜை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கச்சு யாரு ரொம்ப பெரியவர், அதாவது கிருஷ்ணரா இல்ல ராமரா அப்படின்ற ஆர்குமெண்ட் இவங்களுக்கு வருது. எப்பவுமே ஒரு கான்வர்சேஷன், ஒரு ஆர்குமெண்ட்னா ஊருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
அதனால இவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு நிறைய பேர் இருந்துட்டே தான் இருந்தாங்க. வால்யூம் ஸ்லோவா இருக்குன்றாங்க ராதிகம்மா. கொஞ்சம் நீங்க அது வீடியோ வால்யூம் கரெக்டா இருக்கு மாதாஜி. வால்யூம் எல்லாம் கிளியரா இருக்கு. இப்போ கேக்குதுங்களா? எனக்கு கேக்குது, கிளியரா கேக்குது. ஓகே. அவங்க டிவைஸ் வால்யூம் கொஞ்சம் கம்மி இது இன்கிரீஸ் பண்ணும். உங்களுடைய வீடியோ போடுமா? Yes ma'am, just 1 second. ஏன்னா வெறும் வாய்ஸ்ல வந்து Sure ma'am. we will not able to catch it up இல்லையா? Yeah, sure. அதான் ஸ்பாட்லைட் பண்ணிக்கோங்க அப்படியே. Sure. Yeah ma'am, just 1 second. No problem. ஸோ அதனால இப்போ வந்து இந்த ஜேர்னி இவங்க கண்டினியூ பண்ணிட்டே இருக்காங்க. அப்படி போயிட்டே இருக்கிற அந்த பட்சத்துல என்ன ஆகுதுன்னா கரெக்டா வந்து இந்த டோட்டல் வில்லேஜ் ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. ஸோ ஆடியோ கேக்குதா இப்போ? என்ன நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருக்கேன். எஸ் கேக்குதுமா? ஆடியோ கிளியர் மாதாஜி, ஒன்றும் பிரச்சனை. ஆடியோ கிளியர், ஓகே. ஸோ அதனால இப்போ வந்து இந்த டோட்டல் இந்த கலாட்டா இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போகலாம் அப்படின்னு நினைக்கிறச்சு இவங்க 2 பேரும் கான்வர்சேஷன்ல வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆஸ் யூஷுவல் சூர்தாஸ் வந்து கிருஷ்ணர் தான் பெரியவர் அப்படின்னு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காரு. இவர் துளசிதாஸ் வந்து இல்ல ராமர் தான் இருக்கிறதுலே மிகப்பெரியவர் வந்து ராமர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஸோ இந்த பிரச்சனை வந்து முடியவே இல்லை, 2 பேரும் போயிட்டே இருக்கு இந்த கான்வர்சேஷன். கரெக்டா அந்த டைம் என்ன ஆகுதுன்னா ஒரு விலங்கு வருது. அந்த வைல்ட் அனிமல் வந்த உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாரும் ஓடுறாங்க. பட் எப்பவுமே டிவோட்டிஸோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா என்ன பிரச்சனை ஆனாலும் வந்து அவங்க வந்து முன்னிருந்து சால்வ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அதனால என்ன சொல்றாங்கன்னா சூர்தாஸ்ன்றவர் இன்னொன்னு சொல்லணும். மெயின் என்னன்னா அவர் பிளைண்ட், அவர் கண்ணு தெரியாது, பிறவிலேயே குருடு. ஸோ அவர் என்ன ஆகுதுன்னா அப்போ துளசிதாஸ் என்ன சொல்றாருன்னா ஓடலாம் இந்த மாதிரி என்னன்னே சூர்தாஸ் சொல்றாரு ஏதாவது ஒரு பெரிய மரம் கீழே எடுத்துட்டு போயிடுங்க, நம்ம ஏறிடலாம், ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து ஓடி எஸ்கேப் ஆக முடியாதுன்னு. இவரும் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன மாதிரி ஒரு மரத்துக்கு கீழே எடுத்துட்டு போறாரு. உடனே என்ன ஆகுதுன்னா நம்ம சூர்தாஸ் வந்து மரம் வந்து கடகடன்னு ஏறிடுறாரு. துளசிதாஸ் ஏற போனோடனே அவர் நினைக்கிறாரு இந்த மாதிரி நம்ம பக்தின்னு பேசுறோமே தவிர நம்மளுக்கு நிஜமா பக்தி இருந்துச்சுன்னா நம்ம பயந்து ஓட வேண்டாம், நம்ம நிக்கணும், என்ன பிரச்சனை ஆனாலும் நம்ம அங்கேயே நிக்கணும். அப்படி பக்தி நம்ம ராமருக்கு நம்ம மேல நம்பிக்கை இருந்தா என்னோட பிரார்த்தனையும் என்னோட பக்தியும் நிஜமா இருந்தா அந்த ராமரே காப்பாத்துவாரு அப்படின்னு. ஸோ இவர் வந்து டோட்டலா ஒத்துக்கிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி துளசிதாஸ் அப்படியே ராமா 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 ராமான்னு பண்ணிட்டு ப்ரே பண்ணிட்டே இருக்காரு. அப்போ கரெக்டா இந்த மிருகம் அவர்கிட்ட வந்துட்டு அப்புறம் அது ஓடி போயிடுது. என்ன ஆகுதுன்னு தெரியல. ஊருக்கு ஜனங்கள்லாம் மூலமலைக்கு போறாங்க. ஸோ அப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து சூர்தாஸ் பார்த்துட்டு இந்த அவர் பார்க்க முடியாது, அதனால வந்து இவர் சொல்றாரு இந்த மாதிரி போயிடுச்சுன்னு இறங்கி வர்றாரு. அப்போ வந்து சூர்தாஸ் துளசிதாஸ் வந்து சொல்றாரு இப்போ நம்புறியா என்னோட பக்தி என்னோட ராமர் கிரேட்டுன்னு நம்புறியா அப்படின்னு. இமீடியட்டா துளசிதாஸ் சொல்றாரு கண்டிப்பா. தாஸ் கிட்ட சூர்தாஸ் சொல்றாரு கண்டிப்பா நம்புறேன், ஏன்னா இந்த மாதிரி இந்த ஆபத்துல வந்து கண்ணை மூடிட்டு சொல்ற லெவலுக்கு உன்னோட பக்தியும் கிரேட் தான், உன்னோட ராமரும் கிரேட் தாங்க. ஸோ இவர் ரொம்ப சந்தோஷம் துளசிதாஸ்க்கு, சரி நல்லா புரிஞ்சுட்டோன்னு சொல்லிட்டு இப்பமாவது நம்புறியா என்னோட ராமர் தான் உன் கிருஷ்ணரை விட கிரேட். நான் சொல்றாரு கண்டிப்பா அதை ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னா. ஏன்னா இப்போ நீ வந்து ஏறின உனக்கு நம்பிக்கை, நீயே ஏறின செடி மரத்தை அப்படின்னு. அப்போ சூர்தாஸ் சொல்வாரு நான் எதுக்கு ஏறினேன்னா கோலோக பிருந்தாவன்ல எவ்வளோ பிஸியா இருப்பார் கிருஷ்ணர், எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கோசரம் வந்து என்னை காப்பாத்துறதுக்கோசரம் அவர் வருவார். என்னோட பிரச்சனையெல்லாம் அவர் தலைவர் மேல எடுத்துக்கிட்டு பண்ணணும். இந்த மாதிரி ஒரு நிலைமை அவர் கொடுக்கணுமா நான் நினைச்சேன். அதனால அந்த ஒரு ரீசன்கோசரம் தான் நான் வந்து தேவையே இல்லை, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம பண்ணலாம், முடியாத பட்சத்துக்கு அவர் வருவாரு, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவர் கூப்பிட்டு ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அது சொன்ன உடனே துளசிதாஸ் கண்ணெல்லாம் ரொம்ப தண்ணி. ஸோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சிச்சுன்னா இப்ப உடனே துளசிதாஸ் சொல்றாரு யாரு கிரேட்ன்ற போராட்டத்திலேயே நான் இருந்துட்டேனே தவிர இருக்கிறதுலயே என்னை விட ஒன்னொண்டி கிரேட், நீங்க தான் ரொம்ப கிரேட்டு. ஏன்னா அந்த கிருஷ்ணரை டிஸ்டர்ப் கூட பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிற லெவலுக்கு ஒரு டிவோட்டி நீங்க இருந்தீங்கன்னா நான் என்னதான் இருந்தாலும் ராமரோட டிவோட்டி என்ற அகங்காரத்துல இருக்கேன். அப்பதான் சூர்தா சொல்வாரு ராமர் கிரேட் கிருஷ்ணர் கிரேட்ன்றதும் இல்லை, ராமரோட டிவோட்டி கிரேட் கிருஷ்ணரோட டிவோட்டி கிரேட்ன்றது இல்லை, 2 பேருமே ஈக்குவல் தான், 2மே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போற வச்சு திரும்ப வரவங்க சந்தோஷமா இதை புரிஞ்சுக்கிட்டு 2 பேரும் நடந்து வந்துட்டு இருப்பாங்க. ஊர்க்காரக்க என்னடா சின்னப்பத்துல இருந்து இப்படி இருந்த விரோதம் இப்படி ஒன்னாயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாருக்குமே தெரியாது.
ஸோ இதுதான் ஆக்சுவல் ஸ்டோரி. அண்ட் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது ரெண்டுமே இன்டர்னல் பொட்டன்சி ஆஃப் அந்தரங்க சக்தி ஆஃப் கிருஷ்ணா தான். எல்லாமே விஷ்ணு தத்வா தான். ஸோ இதில் வந்து இவர் கிரேட் அவர் கிரேட் எல்லாருமே ஈக்குவல் தான். ஸோ அதனால இது புரிஞ்சுட்டு நீங்களும் வந்து இவங்களா அவங்களா இல்லாமல் எந்த வெர்ஷன் ஆஃப் கிருஷ்ணர் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த வெர்ஷன் ஃபாலோ பண்ணலாம். அது சொல்லணும்னு தான் இருந்தேன். ஹரே கிருஷ்ணா. அண்ட் இன்னி போல்ஸ் நீங்கள் முடிச்சுக்கலாம். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ மேம். எஸ், தேங்க்யூ. ஸோ விவஸ்வான் வந்து சூரிய கடவுள் 96% குட். ஆக்சுவலி மனு தான் சொன்னார். ஆக்சுவலி எஸ், இக்ஷ்வாகு மன்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க மனு வந்து தந்தை இக்ஷ்வாகு மன்னருக்கு. ஸோ அவர் தான் சொன்னார். ஆக்சுவலி ஏன் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்கன்னு தெரியலையே. அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ண பகவான் நித்தியமான வடிவம் என்ன, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சச்சிதானந்த வடிவம் தான் அவரது. இத்தனைக்கும் நான் ஆன்சரே நான் சொல்லிட்டேன். ஐ புட் இட் ஆன்சர் ஆல்சோ. ஸோ எப்பொழுது பகவான் இந்த உலகத்தில் தோன்றுகிறார் என்றால் பக்தர்களை காப்பதற்காகவும் அதர்மத்தை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகவும் தான் பகவான் இந்த உலகத்துல தோன்றுகின்றார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். சமுதாய ஒழுங்கின் 4 பிரிவுகளை உருவாக்கியவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இருவரும் தான் சிறந்தது. ரெண்டுமே வந்து சேம். எஸ், ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க அன்மியூட் பண்ணி கேட்கலாம். ஸோ டவுட்ஸ் இல்லைன்னா